I think that should be the reason. ஏன்னா சில பேர் சில டிவோட்டிஸ் எல்லாமே இப்ப AL5ல இருக்காங்க. ஒன்லி தட் மாடியூல் இஸ் பெண்டிங். ஆமா. ஸோ அவங்க இதை கண்டிப்பா பண்ணணும். ஓகே. நம்ம அந்த அன்னைக்கு சஸ்பெண்ட் நம்ம டெம்பரரியா நிறுத்தி வச்ச அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதுல ஜாயின் பண்ணணும் இல்ல மாதாஜி? தட் ஷுட் பி த ஐடியல் திங், நோ? எஸ் எஸ். ஸோ இப்போ அந்த குரூப் ஐ வில் ட்ரை டு கம்யூனிகேட் தட் வே மாதாஜி. எஸ் பிரபு. தேங்க் யூ பிரபு. கரெக்ட். Okay. Okay, let us start with the class. Hare Krishna. So, தமிழ் புக் யார்கிட்ட இருக்கு? அவங்க கொஞ்சம் வாசிக்கலாம். லாஸ்ட் டைம் ப்ரிஃபேஸ்ல தான் நம்ம முன்னுரையில தான் இருந்தோம் இல்லையா? என்கிட்ட இருக்கு மாதாஜி. ஓகே. ஐ திங்க் உங்ககிட்ட இருக்கும். பத்மா மாதாஜி, பிரேமா மாதாஜி இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே ஃபைன். ஃபார் சீனியர் ஸ்டூடெண்ட்ஸ் இட் இஸ் நாட். எஸ், யார்கிட்ட இருந்தாலும் வாசிங்க. ஓகே, ஸோ தட்ஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நெக்டர் ஆஃப் டிவோஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் தான் மாதாஜி. இன்னைக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் அட்டெண்ட் பண்றேன். போன வாரம் தெரியல மாதாஜி, அட்டெண்ட் பண்ணல. ஓகே, ரொம்ப நிறைய பண்ணல மாதாஜி. we are started just. ஏன்னா இது எல்லாமே நம்ம வாக் த்ரூ பண்ணி இது பேசிக் கோர் லெவல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால புக்கை நம்ம ஒரு வாட்டி படிச்சே ஆகணும் மாதாஜி. அதனாலதான் உங்களை இந்த லெவல் 3ல புக்கு படிப்போம். ஆனா லெவல் 5ல வரும்போது புக் கண்டிப்பா வாசிக்க மாட்டோம். ஸோ தட் டைம் அப்ளிகேஷன் பார்ட் NOI அண்ட் ஈஷோ வாசிச்சா ப்ராப்ளம் கிடையாது. ஆனா என்னோடி வாசிக்க முடியாது. அதனால நீங்க யாரா இருந்தாலுமே ஐ திங்க் இட்ஸ் குட் டு அட்டெண்ட் இந்த கிளாஸ் ஆக்சுவலி. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனே ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் येन பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததா ஸ்வபதாண்டிகம். हे कृष्णा करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. லாஸ்ட் வீக் நம்ம எங்க முடிச்சோம்? நம்ம இதுல ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பக்தி ரசத்தோட அந்த பேஜ் நம்பர் 12 செகண்ட் பேராகிராஃப் மாதாஜி. ரூப கோஸ்வாமி பகவான் சைத்தன்யர் அது அமிர்தம் அல்லது நித்தியமானவை ஆகும். இதுவே பக்தி பக்தி ரசாமிர்த சிந்துவின் மைய கருத்தாகும். அது வரைக்கும் முடிச்சிருக்கோம். 13வது பக்கம் மாதாஜி. 13வது ஒரு நிமிஷம். 13வது பக்கம் மைய கருத்தாகும் வரைக்கும் முடிச்சிருக்கோம். சிந்துவின் மைய கருத்தாகும். ஒரு நிமிஷம். பக்தி ரசத்தின் என்றும் அழியாத சுவையினை அதை படிக்கணும். அதுல எது படிக்கணும்? பக்தி ரசா இங்க இருந்து படிக்கணுமா? பக்தி ரசத்தின் என்றும் அழியாத சுவையினை. இதுதான். ஓகே ஃபைன். ஓகே ஃபைன். சோ யார் வாசிக்கிறீங்க? ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கிறேன் மாதாஜி. 2-3 நாளா நான் எதுவுமே படிக்கல சளியினால. ஓகே, இது ஒரு பேராகிராஃப் நீங்க படிங்க. பக்தி ரசத்தின் என்றும் அழியாத சுவையினை பக்தி ரசாமிர்த சிந்துவை படிக்கும் தன்னார்வம் உள்ள ஒரு மாணவனால் புரிந்து கொள்ள முடியும். பக்தி ரசம் அல்லது கிருஷ்ண உணர்வினை மேற்கொள்வதானது ஒருவனது கவலைகளை போக்கி அவனை புண்ணிய வாழ்விற்கு இட்டு செல்லும். ஒருவனுக்கு உன்னத வாழ்வினை அருள்வதின் மூலம் முக்தியின் மதிப்பினை குறைக்கும். முக்தி உணர்வு உண்டாவதற்கு பக்தி ரசமே போதுமானதாகும். ஏனென்றால் அது பரமபுருஷ பகவான் கிருஷ்ணரின் கவனத்தை இருக்கின்றது. பொதுவாக புதிய பக்தர்கள் கிருஷ்ணர் அல்லது கடவுளை காண்பதில்
ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றனர். ஆனால் கடவுளை காணவோ அல்லது உணரவோ நமது தற்கால கூர்மழுங்கிய உலகியல் புலன்களால் முடியாது. பக்தி ரசாமிர்த சிந்துவில் பரிந்துரைக்கப்பட்டிருக்கும் பக்தி தொண்டு முறையானது ஒருவனை அவனது வாழ்க்கை நிலையிலிருந்து ஆன்மீக நிலைக்கு படிப்படியாக உயர்த்தும். அங்கே ஒரு பக்தன் அனைத்து நிலைகளிலும் பரிசுத்தம் அடைகிறான். பக்தி ரசத்தோடு நித்திய தொடர்புடையவையாக இருக்கும் பொழுது புலன்களால் பரிசுத்தம் அடைய முடியும். தூய்மையான புலன்கள் பகவானின் தொண்டில் ஈடுபடும் பொழுது ஒருவன் பக்தி ரச வாழ்வில் நிலை பெறுகிறான். உன்னத பக்தி ரச வாழ்வில் கிருஷ்ணரின் திருப்திக்காக செய்யப்படும் எச்செயலும் நித்தியமாக துவைக்கக்கூடியதாகும். பக்தி தொண்டில் இவ்வாறு ஒருவன் ஈடுபடும் பொழுது எல்லா வகையான ரசங்களும் நிலைத்து வாழ்கின்றன. ஆரம்பத்தில் ஒருவன் ஆச்சாரியர் அல்லது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் ஒழுங்குமுறை விதிகளுக்கேற்ப பயிற்சி அளிக்கப்படுகிறான். படிப்படியாக அவன் உயர்நிலை அடையும் பொழுது பக்தி தொண்டு புற தூண்டுதல் அற்றதாகவும் கிருஷ்ணருக்கு தொண்டு செய்யும் தன்னார்வமுடையதாகவும் ஆகின்றது. இந்நூலில் 12 வகையான ரசங்கள் உள்ளனவென்று விளக்கப்படுகின்றது. முதன்மையான 5 ரசங்களின் மூலம் நாம் கிருஷ்ணனுடனான நமது உறவினை புதுப்பித்துக் கொண்டே என்றால் நாம் நிறைந்த ஞானம் மற்றும் ஆனந்தத்தில் நிலையாக வாழலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. I think the eternal engagement in பக்தி ரசா, அதாவது பக்தி பாவத்தை நாம உணரணும் அப்படின்னாக்கா முதல்ல நாம பக்தி பண்ணணும். பக்தியினுடைய மேன்மையை நாம தெரிஞ்சுண்டு பக்தி பண்ணும் பொழுதுதான் அந்த பாவத்தையே நம்மளால புரிந்து கொள்ள முடியும். பக்தியை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம we need to have நம்மளே அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் ஒழிய இல்லையா, எடுத்துரைக்கிறது கேட்கறது எல்லாமே நமக்கு சில காலம் மட்டுமே நமக்கு அது உதவும் இல்லையா. ஒருத்தர் இப்போ ஒரு பாவத்துல எடுத்துரைக்கிறார், சொல்லக்கூடியவங்க அவங்க எவ்வளவு உணர்றாங்களோ, அவங்க எவ்வளவு இதை புரிஞ்சுட்டு இருக்காங்களோ இல்லையா, அதை வைத்து அவர்கள் இந்த கூற்றுக்களை எல்லாமே எடுத்துரைக்கிறார்கள். நாமும் அதை புரிஞ்சு கொள்ள முயற்சி செய்கிறோம். ஆனால் when someone is serious, நாம அதுல என்னுடைய பக்தியை பற்றி தெரிந்து கொண்டு பக்தி தான் முதன்மையானது என்று உணர்ந்த ஒரு உயிர் வாழியால மட்டும்தான் பக்தியை மனப்பூர்வமா அவனால எக்ஸ்பீரியன்ஸ் ஆக முடியும், செயல்படுத்தவும் முடியும். ஒவ்வொரு செயலிலுமே அவன் எதை பக்குவமாக செய்தான், எதை அவன் இன்னும் பக்குவமாக ஆற்ற வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு நிலை எல்லாமே அவனால உணர்ந்தறிய முடியும். ஒருவர் பக்தியிலே ஈடுபடாம வெறுமனே அதாவது ஏட்டுக்கல்வியில படிச்சோம்னாக்கா கண்டிப்பா எதுவுமே நமக்கு கண்டிப்பா விளங்காது. அதுதான் எட்டர்னல் என்கேஜ்மெண்ட் சொல்லிட்டார் பிரபுபாதர். ஒவ்வொரு வார்த்தைக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கார். எட்டர்னல் மீன்ஸ் நித்தியம் என்று பொருள். சோ நாம் எப்பவுமே பகவானுடைய செயல்களில் அதாவது அவருக்குன்னு செய்யக்கூடிய அந்த திரு தொண்டுல நித்தியமாக நாம் எப்பொழுதுமே ஈடுபட வேண்டும். இன்னைக்கு ஈடுபட்டு நாளைக்கு பிரேக் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் அடுத்த 1 மணி நேரத்துக்கே நாம் ஒரு பௌதிகவாதியாக முழுமையா அதாவது நம்ம சென்று விடுவது, இப்படியெல்லாம் இருந்தோம்னா நமக்கு நிறையவே தடை கற்கள் இருக்கும். மேலும் நாம அதை பூரணமாக உணர்வதற்கான அந்த பாக்கியத்தை கூட நம்ம கண்டிப்பா பெற மாட்டோம். அதனால எந்த அளவுக்கு நமக்கு முயற்சி இருக்கோ அந்த முயற்சியை நாம முழுமையாக நாம கண்டிப்பா பயன்படுத்தணும். சோ த எட்டர்னல் என்கேஜ்மெண்ட் இன் பக்தி ரசா, 5 விதமான பிரைமரி ரசாஸ் அண்ட் செகண்டரி ரசாஸ் 7. அதாவது குரோதம், ஈவன் அதாவது கோபம் கூட ஒரு ரசாதான். சோ அந்த ரசத்தையும் நம்ம படிக்கதான் போறோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல வரும் கண்டிப்பா 7 ரசாஸ். சோ அதாவது நம்ம அதெல்லாமே இன்டைரக்ட், அந்த 7 விதமான செகண்டரி ரசாஸ். அதாவது ஒரு செயலை வெளிப்படுத்தும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த பிரைமரி ரசாஸ் சாந்த ரசா, சாக்கிய ரசா, வாத்சல்ய ரசா, மாதுரிய ரசா அண்ட் தாஷ்ய ரசா. இந்த 5 விதமான ரசங்களை நாம பகவானிடத்தில் வெளிப்படுத்தும் பொழுது நமக்கு வரக்கூடிய ஆசியம் என்றால் நம்ம ஒரு ஆசியம் என்பது நம்ம ஒரு ஹியூமரஸா நம்ம பேசுறது இல்லையா, அந்த மாதிரி ஒரு நிலை. கோபம் கொண்டு பேசுறது, சோ அந்த மாதிரி ஒன்னொண்ணுமே ஒரு பாவம், துக்கம் கொண்டு பேசுறது, இதெல்லாமே உண்டு. சோ இத்தனை விதமான பாவங்கள் நாம எடுப்போம். ஆனா முதன்மை ரசத்தை நாம முதல்ல பகவானோட சம்பந்தப்படுத்தி கொண்டால் வழிய
செகண்டரி ரசாஸ் எல்லாம் நம்ம கண்டிப்பா எக்ஸிக்யூட் பண்ணவே முடியாது. எப்ப உரிமை என்று வந்தால் மட்டும்தான், இப்ப நம்ம வீட்டுல கூட யார் மேலேயாவது நம்ம கோவப்படுறோம்னா கண்டிப்பா உரிமை இருந்தா மட்டும்தான் கோவப்படுவோம் இல்லையா? எல்லாம் ரோட்ல போறவங்க கிட்ட சிறு மனஸ்தாபம் வந்தா கூட ஜஸ்ட் ஒரு வார்த்தை பேசிட்டு தான் நம்ம அந்த இடத்த விட்டு வெளியே வரணும்னு நினைப்போம். ஏன்னா அது பெரிய ப்ராப்ளம் ஆகி அதுக்கப்புறம் நம்ம வந்து பெரிய லெவல்ல போய் அதை அட்ரஸ் பண்ணணும் இல்லையா? அதற்கு பயந்து நம்ம வெளியாளுங்க யாருக்கிட்டயுமே நம்ம தெரியாத ஒரு நபர்கிட்ட நம்ம என்னைக்குமே ஆர்குமெண்ட்ஸ் வச்சுக்க மாட்டோம். ஆனா அதே வந்து நம்மள புரிஞ்சுட்டவங்க கிட்ட கண்டிப்பா கோபப்படுறதுக்கும் அன்பு காட்டுவதற்கும் நமக்கு நிறையவே உரிமைகள் உண்டு. அதைத்தான் நாம செய்கின்றோம் பௌதிகத்துல. அதே மாதிரிதான் பகவான்டையும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுமே அது ஒரு சிறிய அளவு, ஆனா நம்ம செய்யக்கூடிய அந்த நிலைதான் வேறு. பௌதீகத்திலிருந்து செய்கின்றோம், அதை நாம் ஆன்மீகத்திலிருந்து செயலாற்ற வேண்டும் எல்லாம் வல்ல இறைவனிடம். So now the eternal engagement in Bhakti Rasa can be understood by the serious student. அதாவது பக்திக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பக்தனுக்கு மட்டும்தான் இது கண்டிப்பா விளங்கும். எது? இந்த பக்தி ரச அமிர்த சிந்து படிச்சாலே அடாப்ஷன் ஆஃப் பக்தி ரசா, அதாவது கிருஷ்ண உணர்வை நாம பயிற்சி கொள்வது என்பது will immediately bring one to auspicious life free from anxieties and will bless one with transcendental existence, thus minimizing the value of liberation. நாம எல்லாரும் கூட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா ஆயின்று போய்ப்போம் இல்லையா? நம்ம ரொம்ப ஹையர் லெவல்ல நம்ம பக்தியில வந்து இன்னும் பக்குவம் அடையலன்னாலும் ஒரு சிறிய அளவு ஒரு 5% நம்ம ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பா கண்டுட்டு இருப்போம். அந்த 5% முன்னேற்றத்திலயும் நாம எவ்வளவு பக்குவம் அடைஞ்சிருக்கோன்றது நமக்கு கண்டிப்பா புரியும் இல்லையா? விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கும். அதே மாதிரி குற்றம் காணாமல் இருக்கக்கூடிய ஒரு மனப்பான்மையை நம்ம அபிவிருத்தி செய்துக்கணும்னு நினைப்போம். அடுத்தவங்க தவறு இழைத்தாலும் நம்மனால என்ன தவறு ஏதாவது வந்துடுதான்னு முதல்ல நாம வந்து கண்டிப்பா பார்ப்போம். இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் அந்த 20 பண்புகளை நாம 13th சாப்டர்ல படிக்கிறோம் இல்லையா? 8 to 12 பிரம்ம புச்சம் இது வருது. இதெல்லாம் ஞானமாக அறிவிக்கின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் சொல்றார். மேலும் தெய்வீகமான குணங்கள் 16வது சாப்டர்ல வந்து முதல் 3 ஸ்லோகத்திலையும் பகவத்கீதையில பகவான் இதெல்லாம் தெய்வீகமான செயல்கள் அப்படிங்கிறது, இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்கிறவங்க வந்து டிவைன் குவாலிட்டிஸ் அப்படிங்கிறதையும் வந்து எடுத்துரைக்கிறார். சோ அப்படி நமக்கு அந்த மாதிரியான நிலைகள் எல்லாமே நமக்கு ஏற்படும். ஒருவர் அப்படிப்பட்ட தெய்வீகமான நிலையும் மேலும் ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளக்கூடிய அந்த 20 பண்புகள்ல எதையாவது நாம அக்வயர் பண்ணியிருந்தாலே கண்டிப்பா இந்த இக உலக வாழ்க்கையில வந்து நம்ம எப்படிப்பட்ட துன்பங்களை நம்ம ஃபேஸ் பண்ணிட்டே இருந்தாலும் இல்லையா, அன்றாட வாழ்க்கையில் நாம எதிர்கொள்கின்றோம் வெவ்வேறு விதமான கடினமான சூழ்நிலைகள். அவற்றை எல்லாமே வந்து எதிர்கொள்ளணும்னு தான் நினைப்போமே ஒழிய அதையில இருந்து நம்ம எப்படி அதாவது நம்ம தூரமாக விலகி விடணும் அப்படின்னு நம்ம என்னைக்குமே நினைக்க மாட்டோம். ஒருவருக்கு தன்னுடைய கடமையாக இருக்கும் பட்சத்துல அதுல இருந்து கண்டிப்பா விலகவே மாட்டோம். ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான் அது கடமையா இருந்தா கடினமா இருந்தா விட்டுடுவாங்க, கண்டிப்பா அதை கடமையாக ஏற்றுக்கொண்டு செயல்பட மாட்டாங்க. ஆனா நம்ம எல்லாரும் சத்துவத்திற்கு வந்து நிலை கொள்வதற்கு நாம கண்டிப்பா முயற்சி செய்ய வேண்டும். சோ அப்படி அவங்கள வந்து வெந்தையார் இந்த பக்தி இதுல இருக்கும் பொழுது அவங்களுக்கு இம்மீடியட்டாவே பகவான் கொடுக்கக்கூடிய இது ரட்சணை தான். இது நாம ஒரு அடி எடுத்து வச்சா அவரு 10 அடி முன்னாடி எடுத்து வருவார் இல்லையா? அப்ப நமக்கு அது கருணை புரியும். அதுதான் தாய் உள்ளம் போன்றவர் தான் எம்பெருமான். அதனால நமக்கு அதிகமான கருணையை காட்டக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான். ஹி இஸ் த ஹைலி கம்பேஷனேட் பர்சன். எல்லாத்துலயுமே அவர் தான் ஜாஸ்தி இல்லையா? அதனால நமக்கு அந்த ஒரு கருணையால வந்து நாம எந்த ஒரு செயலையுமே நாம் எதிர்கொள்ளும் பொழுது தட் இஸ் த ஆஸ்பீஷியஸ் லைஃப் நமக்கு இல்லையா? ஒன்றை பக்குவமாக நம்ம கையாள்கின்றோம் என்றால் அதுல நமக்கு வந்து டென்ஷன் கிடையாது. சோ டென்ஷனே வந்தாலும் கூட அது டென்ஷனாக நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. நல்லாவே வந்து அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணி யாருக்கும் எந்த பாதகத்தையுமே ஏற்படுத்தாம எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு என்ன புத்தியை கொடுத்திருக்காரோ அதை வச்சு அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு வர்றதுக்கான அந்த பக்குவத்தை கொடுத்திருக்காங்க இல்லையா? சோ ஃப்ரீ ஃப்ரம் ஆங்ஸைட்டி. எத்தனை பேருக்கு வந்து ஆரோக்கியம் வந்து மேன்மைப்பட்டிருக்கு இல்லையா? நம்ம பக்தியில வந்த பிறகு ஹவு வி ஆர் ஏபிள் டு பேலன்ஸ். ஏன்னா அந்த இன்டர்னல் இந்த ஸ்ட்ரெஸ் இல்லைன்னா அதனுடைய இம்பாக்ட் வந்து உடலுமே அந்த ஸ்தூல உடலுக்குமே வந்து அதாவது நன்மையை தான் பயக்கும். அப்படிப்பட்ட நிலையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். சோ நமக்கு வியாதிகள் வர்றது மெயின்லி ஆங்ஸைட்டிஸ், ஸ்ட்ரெஸ், இது எல்லாத்தினால்தான் நமக்கு வியாதி வருது. ஸோ பேசிக்கலி ஸ்ட்ரெஸ்னாலதான் சுகர் அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுகர் வர்றதுக்கான காரணமும் அதுதான். அப்படி நம்ம வியாதிகள் இல்லாம இருக்கிறதே பெரிய ஒரு ரிலீஃப் தான். அதுதான் ஃபர்ஸ்ட் இது. சோ இதனால நமக்கு பக்தியில போகும்பொழுது இந்த யுக உலகத்திலே அது அடுத்த ஜென்மம் என்னவோ அல்லது அடுத்த பிறவிக்கு அது வந்து நமக்கு நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கலாம். ஆனால்
இந்த இக உலகத்தில் வாழும் பொழுதே நாம வந்து விடுதலைக்கான மார்க்கத்தில் செல்லக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெறுகின்றோம். மேலும் இந்த ஸ்தூல உடலை வந்து நாம பக்குவமாக வந்து கையாள்வதற்கு வந்து உதவுகின்றது. சோ எது தேவை, இப்ப வந்து எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது அதையும் நாம் டிஸ்கிரிமினேட் பண்றோம். பாதி வயிறு தான் சாப்பிட்டா போறோம், அதுக்கு மேல சாப்பிட்டா நமக்கு முடியாது அப்படிங்கிற அந்த ஃபீலிங் எல்லாம் கூட நமக்கு வரும் இல்லையா? சோ முன்னாடி எல்லாம் அப்படிலாம் பெருசா யோசிக்க மாட்டோம். எந்த உணவா இருந்தாலும் யாராவது தப்பா நினைச்சுப்பாங்களே அதுக்காக எதையும் சொல்லாம வாங்கி சாப்பிட்டுலாமேன்னு தான் அவங்க கொடுத்தாங்க, நம்ம சாப்பிடணும்னு நினைச்சுப்பா. அப்படி கிடையாது. தேவையில்லை என்பதை வந்து முன்னாடியே அவங்களுக்கு வந்து சொல்லிட்டோம்னா அதுவே ஒரு அது சொல்ற அளவுக்கு பக்குவம் கூட வர்றதுக்கான ஒரு பிராப்தத்தை நாம் எல்லாருமே பெற்று இருக்கின்றோம் இல்லையா? சோ தஸ் மினிமைசிங் த வேல்யூ ஆஃப், அதாவது வேல்யூ ஆஃப் லிபரேஷன் அப்படின்னா இந்த கிருஷ்ண உணர்வு தான் மகத்துவம் வாய்ந்தது. நம்ம விடுதலையை விட இந்த பிரபஞ்சத்துல இருந்து நம்ம வந்து இந்த பிரபஞ்சத்தின் மீது இருக்கக்கூடிய விரக்தி இல்லையா, ஃபர்ஸ்ட் ஹேட்டட்னஸ் தான் நமக்கு வந்து அடுத்து பக்தியில வந்து இன்னும் ஸ்ட்ராங்கா போறதே. நம்ம வாழ்க்கையில எவ்வளவு அடிபட்டுட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு நமக்கு பக்குவம் என்பது வந்துட்டே இருக்கும். ஆனா அந்த நிலையில இருக்கும்போது நம்ம மனசுல ஃபர்ஸ்ட் ஹேட்டட்னஸ் தான் இருக்கும். இது எல்லாருமே நீங்க கூட எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருப்பீங்க. ஹேட்டட்னஸ் கண்டிப்பா உண்டு. நம்ம முன்னாடி கூட பாகவதத்துல ஒரு இடத்துல இதை பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? வெறுப்பு என்பது வரும் நமக்கு. ஆனா அந்த வெறுப்பு கண்டிப்பா வந்து நிலையாக வச்சுக்க கூடாது. நம்ம பக்குவத்தை வந்து ஏற்படுத்தி கொள்றதுக்கான ஒரு மார்க்கமாக அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் உலகத்தினுடைய நியதி, இப்படித்தான் எல்லாமே நிகழும் இங்கே. அதனால ஒருத்தர் மீது நம்ம வந்து வெறுப்பை வந்து கண்டிப்பாக காட்டக்கூடாது என்ற பக்குவத்தை நாம வரவழைச்சுக்கணும். ஆனா அப்ப நாம அஞ்ஞானத்தில் இருந்திருக்கிறோம். ஆனா ஞான தளத்திற்கு நம்ம வந்து முன்னேறி செல்லும் பொழுது நாம பக்குவத்தை வந்து கண்டிப்பாக வளர்த்து கொள்ளணும். சோ அப்போ அந்த மாதிரி வரும்பொழுது நமக்கு எப்பவுமே திருத்தொண்டு புரியறதுதான் வந்து மேன்மையானது. நமக்கு வந்து முக்தி கூட அவசியமே கிடையாது, மோட்சம் கூட அவசியமே கிடையாது. 5 types ஆஃப் முக்திஸ் கூட நமக்கு வந்து மேன்மையா தெரியாது. அதை பத்தி இன்னும் பின்னாடி வரும்போது நம்ம படிக்கத்தான் போறோம். ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு 5 types ஆஃப் முக்திஸ் இல்லையா? சோ அதாவது அந்த 5 விதமான சாயுஜ முக்தி இல்லையா, சாரூப முக்தி, இந்த மாதிரி எல்லாம் முக்திஸ் இருக்கு. அதெல்லாம் கூட நமக்கு தேவையே இல்லை. வெறுமனே அதாவது நம்ம சைத்தன்ய மகாபிரபு மாதிரி நான் ஜனம் நான் சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே மம ஜென்மனி ஜென்மனீஸ்வரே பவதாத் பக்திர் ஹைத்துக்கி துவயி இல்லையா? ஹைத்துக்கி அதாவது பகவான் எனக்கு பெண் வேண்டாம், பொன் வேண்டாம், பொருள் வேண்டாம், என்னை பின்பற்றக்கூடிய அதாவது மனிதர், அதாவது டிவோட்டிஸ் யாருமே, டிசைபிள்ஸ் கூட எனக்கு தேவையே கிடையாது. எனக்கு எங்க இருந்தாலும் மோட்சம் கூட தேவையில்லைன்றார். ஆனா எனக்கு தேவை என்னன்னா சதா சர்வகாலம் பகவானே உனக்கு திருத்தொண்டு புரியக்கூடிய அந்த பிராப்தத்தை மட்டும் எனக்கு வழங்குன்னு சைத்தன்ய மகாபிரபு சிஷ்டாசிரத்துல 4th ஸ்லோகமா அவர் அதை சொல்லியிருக்கார். சோ அப்படி அதுதான் மேன்மையானது. அதனால the value of liberation is minimized அப்படின்னா முக்தி கூட வந்து அவ்வளவு பெரிய மேன்மையாக தெரியாது. யாருக்கு? பக்தனுக்கு. அவனுக்கு எது மேன்மையாக தெரியும்? அவன் ஆற்றக்கூடிய திருத்தொண்டு ஒன்றுதான் மேன்மையாக. என் நிலை ஆயினும் பகவானுக்கு திருத்தொண்டு புரிய வேண்டும், அதுதான் அவனுடைய எதிர்பார்ப்பு. So bhakti rasa itself is sufficient to produce a feeling of liberation இல்லையா? அதாவது நமக்கு அந்த பாவம் வரும்பொழுதே நமக்கு விடுதலை என்பது உண்டு, கன்ஃபர்மேஷன். ஐ திங்க் பில்வமங்கல தாகூரர் வந்து அவருடைய இதுல சொல்லியிருக்கக்கூடிய எழுத்துக்கள்ல வந்து அவர் எழுதியிருக்கக்கூடிய வியாக்கியானங்கள்ல முக்தி வந்து அவருடைய வாயில் காவலில் வந்து காத்து கொண்டிருக்கின்றதாம். ஆனா அவரை வந்து அதை ஏற்றுக்கொள்ளவே இல்லையா. எப்பவுமே நான் பக்தி தொண்டு புரிந்தால் போரும் என்று இருந்தாராம். சோ இப்படி இந்த கிரேட் ஆச்சாரியாஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை நிலையில வந்து பக்திக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க, விடுதலைக்கு வந்து முக்கியத்துவத்தை கொடுக்கவே இல்லை. சோ விடுதலை என்பது அதுல மினிமல் பாத்தீங்கன்னாக்கா சாயுஜ முக்தி, அதுதான் ரொம்ப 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 லோயஸ்ட். மிச்சம்லாம் கூட ஹையஸ்ட் தான். இருக்கிறதுலயே வந்து அந்த இம்பர்சனலா போறதுதான் வந்து லோயஸ்டா சொல்லப்பட்டிருக்கு. மேலும் generally the neophyte devotees are anxious to Krishna or God, but God cannot be seen or known by our present material blunt senses. இது கரெக்ட் இல்லையா? அதாவது நாம குவாலிஃபிகேஷன் நமக்கு தேவை இல்லையா? எதுக்குமே ஒரு எலிஜிபிலிட்டி வேணும் இல்லையா? இப்போ ஒரு மெடிக்கல், இதை நான் நிறைய வாட்டி உங்களுக்கு சொல்லிட்டு தான் வரேன். ஒரு லா காலேஜுக்கு போகணும், ஒரு மெடிக்கல் காலேஜ் போகணும், ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் போகணும்னா +2 மார்க்ஸ், இல்லைன்னா வந்து அதுக்கான ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மார்க்ஸ், இது எல்லாமே, அதுக்கப்புறம் நம்மளுடைய கேஸ்ட் இது கோட்டா, இது எல்லாமே பார்த்துதான் நமக்கு வந்து எந்த காலேஜ்ல நமக்கு வந்து எந்த கட் ஆஃப்ன்றதெல்லாம் நம்ம சொல்லி, அதாவது அதை வச்சுதான் நமக்கு அட்மிஷனே கிடைக்குது. பௌதீக உலகத்துல நாம வாழ்றதுக்காக இந்த பகுத்தறிவை நாம அபிவிருத்தி செய்து கொண்டு ஜீவனத்தை வந்து நம்ம வந்து நடைபெறுத்துறதுக்காக நம்ம படிக்கக்கூடிய அந்த ஏட்டுக்கல்விக்கே
நம்ம இவ்வளவு தகுதிகளை நாம பார்க்கின்றோம் இல்லையா? அதே மாதிரிதானே இருக்கும். நம்ம கண்ணுக்கே புலப்படாது இருக்கக்கூடிய கடவுள் வந்து அதை புலப்படணும்னாக்கா அதற்கு நம்முடைய முயற்சி என்ன, நம்முடைய தகுதி என்ன, அதற்கான குவாலிபிகேஷன் என்ன அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கு நம்ம யாருமே கேட்கறதே கிடையாது இல்லையா? சோ அதாவது நம்ம அஜ்ஞானவாதியாக இருக்கும் பொழுது கடவுளுக்கு கண்ணே இல்லை, எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் கொடுக்கிறார் அப்படின்லாம் நம்ம பேச ஆரம்பிப்போம் இல்லையா? ஆனா அதே ஞான தளத்தில் வந்து எதை பகவான் வந்து கண்டிப்பாக இருக்கின்றார் என்று உணர்ந்தவர்கள் நாம பகவானை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. அவரே நம்மளை தேடி வர்ற அளவுக்கு நாம பக்தியை வந்து செலுத்தினா நம்முடைய நாம ஜபங்கள் அதுவும் தூய்மையாக நம்ம வந்து செயல்படுத்தும் போது, அட்டென்டிவ் சாண்டிங் பண்ணும்போது பகவானுடைய தரிசனம் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த உறுதி மட்டும் நம்ம மனசுல, அந்த வாசுதேவ நிலையை நம்மளால கண்டிப்பாக காண முடியும். ஆனா அதற்கான எண்டிவர், அதாவது முயற்சி மட்டும் நாம கண்டிப்பா செய்யணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ ஒரு நியோஃபைட்னா அதாவது 3 levels ஆஃப் டிவோட்டிஸ் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா? அதாவது கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி. ஈஷோல இப்பதான் போன வாரம் தான் நம்ம படிச்சோம். சோ கனிஷ்ட அதிகாரி வந்து கோயில்ல மட்டும்தான் பகவான் இருக்கார், கடவுள் இருக்காங்க, அந்த ரூபத்துல மட்டும்தான் இருக்காங்க அப்படிங்கிற நினைக்கக்கூடியவன் தான் வந்து கனிஷ்ட அதிகாரி. மத்தியம அதிகாரிக்கு வந்து கடவுளுடைய நிலையை பற்றி உணர முடியும், ஆனால் நன்மை தீமைகளை வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த பக்குவமும் அவர்களுக்கு உண்டு. சோ அவங்களுடைய 4 குவாலிட்டிஸ், அதாவது கடவுள் யார் என்பதும் அவங்களுக்கு தெரியும், பக்தன் யார் என்பதும் அவர்களுக்கு தெரியும், அதே மாதிரி பக்தர் அற்றவர்கள் யார் என்பதும் அவங்களால வந்து புரிந்து கொள்ள முடியும். இது எல்லாமே வந்து அதாவது மத்தியம அதிகாரிக்கு உரித்தான குவாலிட்டிஸ். ஆனா உத்தம அதிகாரி வந்து பக்தர் அற்றவரையும் பக்தரையுமே வந்து புரிஞ்சின்றாலுமே அவங்க எல்லாருடைய ஹிருதயத்திலுமே வந்து பகவான் இருக்கின்றார், அந்த பாகுபாடு பார்க்காமலே அவருடைய, அதாவது அவர் வந்து அனைவருக்குமே ஒரு பொதுவான ஒரு மனிதராக, அனைவருக்குமே நன்மை பயக்கக்கூடிய செயலாகத்தான் அவர் செயலாற்றுவார். அதுதான் உத்தம அதிகாரி. சோ இந்த மாதிரி பக்குவமாக நியோஃபைட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஆங்ஸியஸ்னஸ், இப்ப கடவுள் இருக்காரா இல்லையா. சோ ஒரு சில சமயத்துல வந்து நாம எல்லாரும் கூட நியோஃபைட் டிவோட்டியஸா தான் இருந்தோம் இல்லையா? அப்ப அந்த சமயத்துல வந்து ஒரு சங்கடமான சூழ்நிலையில தான் நம்ம எத்தனை வாட்டி கடவுளை வேண்டியிருப்போம், கண்டிப்பா வேண்டியிருப்போம் இல்லையா? பக்தி இருந்தது, ஆனா அதுல வந்து பக்குவமான ஒரு பக்தி கிடையாது. சோ கடவுள் நம்மளை இப்ப காப்பாத்துவாரா காப்பாத்த மாட்டாரா அப்படி எல்லாம் நமக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனா ஓரளவுக்கு பக்குவத்தை வந்த பிறகு கண்டிப்பா பகவான் காப்பாத்துவார், நாம நம்ம கடமை செய்துட்டு போவோமே அப்படிங்கிற ஒரு உணர்வு என்பது நமக்கு வருகின்றது. சோ அப்படி இருக்கும் பொழுது இந்த குறையுடைய புலன்கள், நமக்கு இருக்கக்கூடிய 4 குறைகள்ல ஒன்று இல்லையா? புலன்கள் வந்து இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் தான் நமக்கு இல்லையா? அதுக்கப்புறம் சீட்டிங் ப்ரொபென்சிட்டி நம்ம கிட்ட உண்டு இல்லையா? மாயையால் மயக்கப்பட்டவர்கள், அதே மாதிரி நாம் எல்லாம் தவறு இழைப்பவர்களும் கூட, we are prone to do mistakes. இந்த 4 விதமான குறைகளோடு இருக்கக்கூடிய நாம இந்த பிளண்ட் சென்சஸ்ல வந்து கடவுளை வந்து பார்க்கக்கூடிய தகுதி நமக்கு கண்டிப்பா கிடையாது. அதற்கான நிலையை வந்து நாம அபிவிருத்தி செய்து கொள்ளணும். இந்த புலன்களை எல்லாம் பக்குவப்படுத்தணும்னா சோ அதாவது உட்கார்ந்து நம்ம தியான யோகம், ஞான யோகம் இதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாக்கா இட் வில் டேக் இட்ஸ் ஓன் டைம். எல்லாருமே அதுல வந்து பக்குவப்பட முடியாது. நம்ம சுலபமா செய்யக்கூடியது எது? பக்தி தான். ஆனா அதை அன்றாடம் பயிற்சி செய்வது என்பது மிக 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 கடினமானது. இட் இஸ் ஈஸி பட் டிஃபிகல்ட் அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்து நம்ம ஈஷோல படிக்கிறோம் இல்லையா? சோ அதனால பக்தி பாதை வந்து சுலபம் தான், ஆனால் அதை வந்து அன்றாடம் பயிற்சி செய்வது என்பது கடினமான ஒரு செயல். அப்ப அந்த மாதிரி நம்ம பயிற்சி செய்து பக்குவம் நம்ம மனசு பக்குவம் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கலி புலன்கள் எல்லாமே பக்குவம் ஆகும். அப்போ நம்மளால வந்து இறைவனை காணக்கூடிய ஒரு தகுதியை நாம பெறுவோம். ஈவன் அர்ஜுனருக்கு கூட விஸ்வரூப தரிசனத்துல வந்து அவர் கேட்கக்கூடிய விதமே எப்படி இருந்தது? கண்ணா நீ வந்து இந்த விஸ்வரூபத்தை, அதாவது இவ்வளவும் சொல்லியாச்சு, 10வது சாப்டர்ல எல்லாமே சொன்னார் விபூதி யோகத்துல, நான் இதெல்லாம் நான் அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? அத்தனையுமே அவர் சொன்ன பிறகு கூட அவர் வந்து அந்த விஸ்வரூபத்தை காணணும்னு வந்து நினைக்கிறார். அதற்கு வந்து இந்த கண்களால் நான் காண முடியும் என்று நீங்கள் நினைத்தால் அதை அந்த தரிசனத்தை எனக்கு காட்டி அருளுங்கள் எம்பெருமானே அப்படின்னு சொல்லிட்டு யாரு? அர்ஜுனர் கேட்கிறார். சோ ஹவு சப்மிசிவ்லி ஹி இஸ் ஆக்சுவலி அட்ரஸிங் இல்லையா? அவர் குரு என்ற ஸ்தானத்துல வந்து நிறுத்தி வந்து அவ்வளவு அழகா வந்து பேசுறார் அர்ஜுனர் இல்லையா? அதுக்கப்புறம் பகவானும் வந்து பார்த்தான்னு சொல்லிட்டுதான் வந்து அவரும் வந்து விஸ்வரூபத்தை வந்து காட்டி அருளினார். சோ அந்த விஸ்வரூபத்துல அனைத்தையுமே அவனால பார்க்கவும் முடிந்தது. அது மாதிரி அர்ஜுனனே அவ்வளவு பெரிய யோக நிலையில இருக்கக்கூடியவன் இல்லையா? அவன் இஸ் a வைஸ்லி பர்சன்.
ஆனாலும் அவனுக்கு கூட அந்த குவாலிபிகேஷன் கிடையாது என்பதை வந்து அவன் வந்து கேட்கும் பொழுது அழகாக கேட்கின்றான். பகவானும் அதற்காக வந்து அவனுக்கு அந்த தரிசனத்தையுமே வழங்குகிறார். இப்படி the process of devotional service is recommended. பக்தி இந்த பக்தி ரசாமிர்த சிந்துலே வந்து நம்ம படிக்க போறது என்னன்னா, பக்தி எவ்வாறு நம்ம பக்குவமா செய்யறது அப்படிங்கிறத பத்தி படிக்கிறது தான் பக்தி ரசாமிர்த சிந்து இல்லையா. will gradually elevate from one material condition of life to a spiritual status இல்லையா, wherein the devotee becomes purified in all designations. அப்படின்னா நம்ம எந்த நிலையில இருந்தாலுமே இல்லையா, நம்ம எந்த வர்ணத்துல இருந்தாலுமே இதுல வந்து நீங்க சூத்ரனா இருந்தா கடவுளை கும்பிடக்கூடாது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாருமே பகவான், ஈவன் த லெஸ் இன்டெலிஜென்ட் லெவல்ல இருக்கக்கூடிய 9.32 ஸ்லோகத்துல வந்து பகவான் சொல்றாரு இல்லையா, பெண்கள், அதுக்கப்புறம் வணிகர்கள் இல்லையா, விவசாயிகள் இல்லையா, இவங்க எல்லாருமே வந்து சொல்லியிருக்க. அப்படின்னா இந்த மென் வித் லெஸ் இன்டெலிஜென்ஸ் ஆல்சோ அப்படின்னா இந்த இடத்துல வந்து வேறுபாடு வந்து நாட் த ஜெண்டர். சோ ஆண் பெண் என்பது இந்த ஸ்தூலத்துக்கு மட்டும்தானே தவிர அதாவது ஆத்மாவுக்கு கிடையாது. நாம இது எந்த ரூபத்தை ஏற்கணும்ன்றது வந்து நம்முடைய முந்தைய அதாவது பிறவில நாம் என்ன ஆசைப்பட்டோமோ அதுவாகத்தான் இந்த ஜென்மத்துல நாம இங்க பிறவி அவதாரம் எடுத்திருக்கோம். இப்ப அந்த மாதிரி ஒரு நிலைதான் வந்து நம்ம எல்லாருக்கும் ஆண் பெண் என்ற அந்த ஸ்தூலத்துல மட்டும்தான் நமக்கு வேறுபாடே தவிர ஆத்ம ரூபத்துல நமக்கு எந்த வேறுபாடுமே கிடையாது. அதனால லோ இன்டெலிஜென்ஸ்னாலே புத்தியில் குறைந்தவர்கள் என்று, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து பகவான் வந்து எந்த பாகுபாடுமே பாக்குறது கிடையாது. சிப்தே சோத, அதாவது அவங்களுடைய பக்தியை வந்து அவங்க வந்து சமர்ப்பித்தால் கண்டிப்பாக பகவான் அவர்களுக்கு நன்மைகளை எந்த பேத பாவமின்றி வழங்குகிறார். அதுதான் நம்ம 9.32 ஸ்லோகத்துல வாசிக்கிறோம். The senses can become then uncontaminated with being constant touch with the bhakti rasa. அதனால இந்த புலன்களை எல்லாம் நம்ம வந்து பக்குவப்படுத்தணும். பேசிக்கலி ஆன்மா வந்து தூய்மையானதுதான். ஆனா இந்த கலங்கங்களை எல்லாம் நாம விளக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்ம இந்த புலன்கள் வந்து பக்குவம், கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், புலன்களின் செயல்கள், மனது, புத்தி, அகங்காரமும் வந்து அதாவது நான் என்ற அந்த வார்த்தையே விடக்கூடிய அந்த பக்குவத்தையும் வந்து அடைகின்றது. இதெல்லாம் அதாவது நிலை வரும்பொழுதுதான் கலங்கமற்ற நிலைக்கு வந்து அந்த உயிர் வாழி வந்து தள்ளப்படுகின்றான். எப்போ அவன் வந்து கண்டினியூஸா வந்து பக்தியில வந்து பயிற்சி செய்வதோடு தான். when the purified senses are employed in the service of the Lord, அப்படி பக்குவப்பட்ட அந்த புலன்கள் எல்லாமே பகவானுடைய திரு தொண்டிற்கு வந்து அதாவது உபயோகப்படுத்தும் பொழுது one becomes situated in the bhakti rasa life, அது பக்தியிலேயே அவர்கள் வந்து நிலை பெற்று விடுகிறார்கள். and any action performed for the satisfaction of Krishna and the transcendental bhakti rasa stage of life can be released perpetually. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நித்தியமாக எப்பொழுதுமே அதை வந்து அந்த பேரானந்தத்தை வந்து அவனால் அடைய முடியும். சோ ஒரு முறை வந்து அவன் சமாதி நிலையில் அதாவது he fixed his mind on the supreme lord, அந்த நிலை அவன் கொண்டு விட்டால் அதன் பிறகு அவன் வாழ்க்கையில் அடையக்கூடியது எல்லாமே பேரானந்தம் தான். அது நித்தியமாக இருக்கும். அதுவும் அவன் நல்லா அனுபவிப்பான். when one is thus engaged in devotional service, all varieties of rasas turn into eternity. எல்லா ரசம் மீன்ஸ் அதாவது அனுபவம் இல்லையா, இட் இஸ் த ஸ்வீட் பார்ட் ஆஃப் த எந்த ஒரு பாவத்தினுடைய முக்கியமான பகுதி அது. சோ நம்ம வந்து சாக்கிய ரசமா இருக்கலாம், இல்ல வாத்சல்ய ரசமா இருக்கலாம், இல்ல மாதுரிய ரசமா இருக்கலாம். ஆழ்வார்கள் எல்லாமே நாயிகா பாவத்துலதான் பகவானை சேவிச்சாங்க இல்லையா, மாதுரிய பாவத்துலதான் சேவிச்சாங்க. சோ தே அந்த பாவத்திலே இருந்துதான் அவங்க வந்து செயல்பட்டார்கள். சோ they will be fixing into that bhava only. Okay, in the beginning one is trained according to the principle of regulation. முதல்ல நாம வந்து ஒரு குருவினுடைய வந்து சாதன பக்தியை நம்ம வைதி பக்தியை ஃபாலோ பண்ணி வைதி பக்தி பக்குவமான பிறகு ஒரு அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நமக்கு ஸ்பான்டேனியஸா வந்து ஈடுபாடு. ஃபர்ஸ்ட் நமக்கு கிருஷ்ணா அந்த விக்கிரகத்தை பார்க்கும்போது ஈடுபாடு கண்டிப்பா இருக்காது இல்லையா. அந்த பாவம் இருக்கணும்னா அவன் முந்தைய ஜென்மத்துல எங்கேயாவது பாதியில விட்டு இருந்தால் ஒழிய எடுத்த உடனே அந்த ஸ்பான்டேனியஸா வரக்கூடிய அந்த பக்தி வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 80-90% வந்து யாருக்கும் வர்றது கிடையாது. எங்கேயோ ரேர்லி தான் இட் இஸ் அச்சீவ்டு. சிறு பிராயத்துல இருந்தே பக்தியினுடைய பாவத்தை வந்து எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து பிராப்தம் என்பது முந்தைய ஜென்மத்துல அந்த உயிர் வாழி எங்கேயாவது மீதம் வச்சிருந்தா ஏதாவது முடிக்காம இன்கம்ப்ளீட் அந்த யோகிக் பிராக்டிஸ் இருந்தால் ஒழிய அவங்களுக்கு வந்து சிறு பிள்ளையில இருந்து அது கண்டிப்பாக வாய்க்கின்றது, இல்லை என்றால் கண்டிப்பாக கிடையாது. சோ அப்படி முதல்ல நம்ம வைதி பக்தி
அந்த வைதி பக்தி சாதன பக்தியில நம்ம பக்குவமா செஞ்சுட்டே போகும். அங்க வந்து ஒன்லி ப்ராசஸ் ஃபாலோ பண்ணணும்ன்ற அந்த இன்டென்ஷன் மட்டும்தான் இருக்குமே ஒழிய பாவத்தை நம்ம கண்டிப்பா அதாவது அபிவிருத்தி செய்து கொள்ளவே முடியாது. அவ்வாறு அதை பயிற்சி செய்ய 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 அது பழகி விட்டோம்னு வச்சுக்கோங்க. அப்ப சுலபமாக ஆகும்பொழுது நெக்ஸ்ட் பேஸ் எப்படி இருக்கும்னாக்கா, அப்போ இறைவனோட வந்து நமக்கு வந்து சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்திக்கக்கூடிய அந்த மனசும் அந்த பாவம் வரும். அது சடனா ஒரு முறை அந்த ஸ்பான்டேனியஸ் வருதுன்னா வந்து ராகாத்மிகா பக்தி இல்லையா, ராகனுகா பக்தி அப்படின்றதையும் நாம படிக்கிறோம். நம்ம அடுத்து அந்த ராகனுகா பக்தியிலே நம்ம ஸ்திரமாக்கி கொள்ளும் பொழுது பாவம் அதாவது எக்கஸ்டிக் இல்லையா, அந்த பரவச நிலைக்கு நாம செல்கின்றோம். ஒரு முறை அந்த பரவச நிலையில நாம வந்து ஸ்திரமாகும் பொழுது அதுக்கப்புறம் பகவானோட உறவு அப்படின்னா அவர் நம்முடைய பிள்ளையாகவோ இல்லை வந்து அதாவது காதலனாகவோ காதலியாகவோ இல்லைன்னா நாம் அவருக்கு ஒரு தாசனாகவோ இல்ல நண்பனாகவோ இல்ல எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்பும் கிடையாது. எப்படி புல்லாங்குழல் பசு அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் வந்து எதுவுமே இல்லாம வெறுமனே பக்தி மட்டுமே செய்யறது, அப்படிப்பட்ட ஒரு இந்த சாந்தரசம் இப்படி ஒரு ரிலேஷன்ல வந்து பகவானோட நாம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம். So when one is elevated, the devotional service becomes automatic இல்லையா, அதுக்கப்புறம் வந்து கண்டினியூஸா அது போயிட்டே இருக்கும். and it's characterized by the spontaneous eagerness to serve the Krishna இல்லையா, ராகனுகா பக்தி. there are 12 types of rasas, நம்ம பின்னாடி படிக்க தான் போறோம். 5 நம்ம ஆல்ரெடி உங்களுக்கு மெயின் ரசா, ஆனா இந்த செகண்டரி ரசாஸ் வந்து இந்த மெயின் ரசாஸோட சம்பந்தப்பட்டதுதான். So and by renovating our relationship, அதாவது புதுப்பித்துக் கொள்றது நம்முடைய சம்பந்தம். எப்பவுமே இந்த ஆத்மா வந்து பரமாத்மாவோட சம்பந்தம் இருக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனா அது இடை காலகட்டத்துல நாம பற்பல பிறவிகள் எடுக்கும் பொழுது நாம் இந்த பௌதீகத்தின் மீது அதிகமான ஈடுபாடுகள் கொண்டுள்ளதால் அதனால பகவானையே மறக்கக்கூடிய அத்தகைய நிலையில் சென்று விடுகின்றோம். மீண்டும் அதை நாம புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். இந்த பிரைமரி ரசஸ் மூலியமா கேன் லிவ் எட்டர்னலி. அவ்வாறு நாம புதுப்பித்துக் கொள்ளும் பொழுது அந்த பேர் ஆனந்தத்தில் எப்பொழுதுமே நாம நித்தியமாக வாழ முடியும். ஓகே, அடுத்து பி விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. கொஞ்சம் சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. புக் நம்பர் பேஜ் நம்பர் கொஞ்சம் சொன்னா நல்லா. ஓகே, இவங்க வாசிக்கிறவங்கள சொல்ல வைக்கிறேன் பிரபு. ஓகே, பேஜ் நம்பர் 14, பேஜ் நம்பர் 14 பக்தி ரசாமிருத சிந்து. யாரேனும் ஒருவர் அதுல இருந்து ஆரம்பிக்கணும். எஸ், செகண்ட் பேர மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க படிங்க மாதாஜி. யாரேனும் ஒருவர் மீது மாதாஜி யாரேனும் ஒருவர் மீது அன்பு செலுத்தும் நமது பொதுவான மனப்பாங்கே வாழ்வின் அடிப்படை கொள்கையாக இருக்கின்றது. ஒருவர் மீதும் அன்பு செலுத்தாது எவராலும் வாழ முடியாது. மனப்பாங்கு எல்லா உயிர்களிடத்தும் இருக்கின்றது. செயல் ஒடுங்கிய நிலையில் புலியை போன்ற ஒரு கொடி விலங்கிடம் கூட இந்த அன்பு காணப்படுகின்றது. அது மனிதர்களிடம் நிச்சயமாக காணப்படுகிறது. எனினும் இதில் காணப்படாதது என்னவென்றால் எல்லோரும் இன்புற்றிருக்க நாம் நமது அன்பினை எங்கு செலுத்த வேண்டும் என்பதுவே. இக்காலத்தில் மனித சமுதாயம் ஒருவனுக்கு அவன் தனது தேசத்தை அல்லது குடும்பத்தை அல்லது அவனையே நேசிக்கும்படி கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் எல்லோரும் இன்புற்றிருக்கும் வண்ணம் அவன் தனது அன்பு மனப்பாங்கினை எங்கு வைத்தல் வேண்டும் என்பது பற்றிய குறிப்பு இதில் இல்லை. இதில் இல்லாத குறிப்பு எது என்றால் கிருஷ்ண பகவானை பற்றிய சிந்தனை தான். பக்தி ரசாமிருத சிந்து கிருஷ்ணர் மீதான நமது அன்பினை தூண்டி நாம் நமது ஆனந்தமயமான வாழ்வினை அனுபவிக்கும் இடத்தில் எவ்வாறு நிலை பெறுவது என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நெக்ஸ்ட் பேராகிராஃப் கண்டினியூ பண்ணிட்டு மாதாஜி. ஆரம்ப நிலையில் ஒரு குழந்தை தனது பெற்றோரை நேசிக்கிறது. பிறகு உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை நேசிக்கிறது. அக்குழந்தை வளர்ச்சி அடைந்தவுடன் அவன் தனது குடும்பம், சமுதாயம், இனம், தான் பிறந்த ஊர், நாடு போன்றவற்றையும் அல்லது மனித குலம் முழுவதையுமே நேசிக்கிறான். மனித குலம் முழுவதுமே அவன் நேசித்த போதிலும் கூட அவனது அன்பு நிறைவின்றி இருக்கின்றது. பரம பாசத்திற்குரியவர் யார் என்று நாம் அறியும் வரை அந்த அன்பு மனப்பாம்பு அரைக்குறையாகவே நிரப்பப்பட்டதாக இருக்கின்றது. நமது அன்பு கிருஷ்ணரின் மீது வைக்கப்படும் பொழுது மட்டுமே முற்றிலும் திருப்தி உடையதாகிறது. இக்கருத்தே பக்தி ரசாமிருத சிந்துவின் சாரமாகும். அது 5 வித்தியாசமான உன்னத ரசங்களில் நாம் எவ்வாறு கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்த முடியும்
என்று நமக்கு போதிக்கின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கீதா மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிக்கட்டுமா மாதாஜி? வாசிங்க பிரபு, வாசிங்க. ஒளி அல்லது காற்று எவ்வாறு விரிந்து பரவுகின்றதோ அதுபோல் நமது அன்பும் விரிவடைகின்றது. ஆயினும் அது எங்கே முடிகிறது என்பது நமக்கு தெரியாது. கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தும் எளிய முறை. ஹரே கிருஷ்ணா பிரபு, மியூட் ஆயிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹவுதா. கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தும் எளிய முறையின் மூலம் உயிர்கள் மீதும் நாம் அன்பு செலுத்தலாம் என்னும் விஞ்ஞானத்தை பக்தி ரசாமிர்த சிந்து நமக்கு உபதேசிக்கின்றது. மனித சமுதாயத்தில் அமைதியும் இணக்கமும் உண்டாக்க நாம் தவறிவிட்டோம். ஐக்கிய நாடுகள் சபை போன்ற மாபெரும் முயற்சியின் மூலமும் கூட நாம் தோற்றுதான் போய்விட்டோம். காரணம், சரியான வழிமுறையினை நாம் அறியவில்லை என்பதே ஆகும். அம்முறை மிகவும் எளிமையானதே, ஆனால் அதனை ஒருவன் மிக்க பொறுமையுடன் புரிந்து கொள்ள வேண்டும். பக்தி ரசாமிர்த சிந்து மனிதர்கள் அனைவருக்கும் முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்தும் எளிமையான இயற்கையான முறையினை எவ்வாறு நிறைவேற்றுவது என்று போதிக்கின்றது. கிருஷ்ணரை எவ்வாறு நேசிக்கலாம் என்பதை நாம் கற்றுக்கொண்டோம் என்றால் பின்னர் எல்லா உயிர்களையும் உடனடியாகவும் ஒரே சமயத்தில் நேசிப்பது நமக்கு மிக மிக எளிதாகும். இத வேருக்கு நீர் பாய்ச்சுவது போன்றும் வயிறுக்கு உணவிடுவது போன்றதுமாகும். நாம் ஒவ்வொருவரும் அறிந்த உண்மை ஆதலால் வேருக்கு நீர் பாய்ச்சுவது வயிற்றுக்கு உணவிடுவது என்னும் முறை உலகெங்கும் நடைமுறைக்கேற்றதும் பழக்கத்தில் உள்ளதுமாகும். நாம் எதையேனும் உண்ணும் பொழுதோ அல்லது உணவிடும் பொழுதோ அச்செயலின் காரணமாக உண்டான சக்தியானது நமது உடல் முழுவதும் உடனடியாக பரப்பப்படுகின்றது என்பது நாம் அனைவரும் நன்கு அறிந்ததே. அதுபோல் வேருக்கு நீர் பாய்ச்சும் பொழுது அதனால் உண்டாகும் சக்தியானது மிகப்பெரிய மரமாக இருந்த போதிலும் உடனடியாக அம்மரம் முழுவதும் பரப்பப்படுகின்றது. மரத்தின் ஒவ்வொரு பகுதியிலும் நீர் பாய்ச்சுவதோ உணவளிப்பதோ சாத்தியமற்றதாகும். பக்தி ரசாமிர்த சிந்து ஒரே ஒரு மின்விசை பொறியை தட்டுவதன் மூலம் உடனே எல்லா பொருட்களும் எல்லா இடங்களிலும் எவ்வாறு பிரகாசம் அடைகின்றன என்பதை நமக்கு போதிக்கும். இம்முறையினை அறிந்து கொள்ளாத ஒருவன் தனது வாழ்வின் நோக்கத்தையே இழந்து விடுகிறான். உலகியல் தேவைகளை பெற்று இன்றைய மனித சமுதாயம் வசதியாக வாழ்வதில் பெருமளவு முன்னேறி இருக்கின்றது. ஆயினும் நாம் மகிழ்ச்சியுடன் இல்லை. காரணம், நாம் முக்கியமான ஒன்றை விட்டு விடுகிறோம். வாழ்க்கை வசதிகள் மட்டுமே நாம் மகிழ்ச்சியுடன் இருக்க போதுமானவை என்று. இதற்கு சிறந்த உதாரணம் உலகின் வளமிக்க நாடான அமெரிக்காவாகும். உலக அகத்திற்கான அனைத்து வசதிகளும் உடையதாக இருந்த போதிலும் வாழ்வில் முற்றிலும் குழப்பமும் வெறுப்பும் உடைய ஒரு மனித ஜாதியை அது உருவாக்கி கொண்டிருக்கின்றது. பக்தி ரசாமிர்த சிந்துவில் விதிக்கப்பட்டிருக்கும் பக்தி தொண்டு கலையை அக்குழப்பமற்ற மனிதர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் இதன் மூலம் வேண்டுகின்றேன். அதனால் அவர்கள் இதயங்களில் கனன்று கொண்டிருக்கும் வாழ்வின் நெருப்பானது உடனே அணைக்கப்படும் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். நமது அதிருப்தியின் மூல காரணம் வாழ்க்கை முறையில் நாம் மிகவும் முன்னேறியிருந்த போதிலும் கூட உறங்கிக் கொண்டிருக்கும் நமது அன்பு மனப்பாங்கு முற்றிலும் நிறைவேற்றப்படவில்லை என்பதே ஆகும். பக்தி ரசாமிர்த சிந்து உலகில் நாம் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டு எவ்வாறு வாழலாம் என்பதற்கான காரிய சாத்தியமான குறிப்புகளை நமக்கு அளித்து அதன் மூலம் இம்மை மறுமைகளில் உள்ள நமது அனைத்து இச்சைகளையும் தீர்த்து வைக்கின்றது. வாழ்க்கை முறையினை கண்டிப்பதற்காக பக்தி ரசாமிர்த சிந்து படைக்கப்படவில்லை. மாறாக சமயவாதிகளுக்கும் தத்துவவாதிகளுக்கும் பொதுமக்களுக்கும் கிருஷ்ணரை எவ்வாறு நேசிப்பது என்பதற்கான தகவல்களை தரும் ஒரு முயற்சியே ஆகும். லௌலீக கவலையின்றி ஒருவன் வாழலாம். அதே நேரம் அவன் கிருஷ்ணரை நேசிக்கும் கலையை கற்றுக்கொள்ள வேண்டும்.
தற்சமயம் நாம் காதலுக்கான நமது பாங்கினை பயன்படுத்த பல்வேறு வழிகளை கண்டுபிடித்திருக்கிறோம். ஆனால் நடைமுறையில் நாம் உண்மை நோக்கமான கிருஷ்ணரை இழந்தவர்களாக இருக்கின்றோம். நாம் மரத்தின் அடிவேரை தவிர அதன் பிற பகுதிகளெல்லாம் நீர் ஊற்றி கொண்டிருக்கின்றோம். எல்லா வழிகளிலும் நாம் நமது உடலினை உறுதியுடையதாக வைக்க முயல்கின்றோம். ஆனால் வயிற்றுக்கு மட்டும் உணவளிப்பதை புறக்கணிக்கின்றோம். கிருஷ்ணரை இழப்பது என்பது ஒருவன் தனது ஆத்மாவை இழக்கின்றான் என்று ஒரு பொருளாகும். உண்மையான ஆத்ம உணர்வும் கிருஷ்ண உணர்வும் ஒரே சமயத்தில் இணைந்தே செல்கின்றன. உதாரணமாக, ஒருவன் காலையில் தன்னை காண்கின்றான் என்றால் அவன் சூரிய உதயத்தையும் கூட காண்கின்றான் என்றே பொருளாகும். சூரிய ஒளியை காணாது ஒருவனால் தன்னை காண முடியாது. அதுபோல் கிருஷ்ணரை ஒருவன் உணரவில்லை என்றால் அங்கு ஆத்ம உணர்வை பற்றிய கேள்விக்கு இடமில்லை. இன்னும் ஒரு பாராதாங்க இருக்கு. கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் இப்போது ஈடுபட்டிருக்கும் மனிதர்களுக்காகவே பக்தி ரசாமிர்த சிந்து குறிப்பாக இயற்றப்பட்டிருக்கின்றது. கிருஷ்ண பக்தி இயக்கத்தை மேலை நாடுகளில் வளர்ப்பதற்கு எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்ற எனது அனைத்து நண்பர்களுக்கும் சீடர்களுக்கும் எனது உளப்பூர்வமான நன்றியினை நான் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றேன். மேலும் எனது அன்புக்குரிய சீடர் ஸ்ரீமான் ஐயா நந்த பிரம்மச்சாரி அவர்கள் அளித்த உதவியினை நான் நன்றியோடு ஏற்றுக்கொள்கிறேன். இம்மகா இலக்கியத்தை வெளியிடுவதற்கு பெரும் முயற்சி மேற்கொண்ட இஸ்கான் அச்சகத்தின் அனைத்து இயக்குநர்களுக்கும் எனது நன்றி உரித்தாகுக. ஹரே கிருஷ்ணா. ஏப்ரல் 13, 1970, இஸ்கான் தலைமை நிலையம் 3760 வாட்ஸ்கோ அவென்யூ, லாஸ் ஏஞ்சல்ஸ், கலிபோர்னியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அற்புதமான ஒரு இது விளக்கம் இது. ஸோ த பேசிக் பிரின்சிபல், அதாவது நம்ம யாரையாவது நம்ம கண்டிப்பா நேசித்து தான் ஆக வேண்டும். பேசிக்கலி நம்ம கிட்ட இருக்க குவாலிட்டிஸ் என்னன்னா, அடுத்தவர்களுக்கு நம்ம சேவை புரியக்கூடிய அந்த குவாலிட்டி நமக்கு கண்டிப்பா உண்டு. ரெண்டாவது நேசிக்கக்கூடிய குவாலிட்டியும் நமக்கு உண்டு. இங்க நேசிக்கக்கூடிய குவாலிட்டியை அழகா எடுத்துரைத்திருக்கிறார். யாரையுமே விருப்பமே இல்லாம நம்ம கண்டிப்பா இந்த பிரபஞ்சத்துல வாழவே முடியாது இல்லையா? ஒன்று நம்ம பிள்ளை மீதோ, கணவன் மீதோ, தாய் தந்தை மீதோ, இல்லையா, யார் மீதா நம்முடைய பிரேமை என்பது இருக்கும். அவர்கள் இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டால் நம்மளால் அதை தாங்கிக் கொள்ளவும் முடியாது இல்லையா? நோ ஒன் கேன் லிவ் வித்தவுட் லவ்விங் சம்ஒன் எல்ஸ். யாருமே விரும்பாம நம்ம இந்த பிரபஞ்சத்துல வாழ முடியாது. ஆனா எல்லாரையுமே விரும்பக்கூடிய நிலையும் நமக்கு கிடையாது. அப்படிப்பட்ட பக்குவமும் கிடையாது, விரும்பாமலே இருக்கக்கூடிய நிலையும் நமக்கு கிடையாது. ஆனா the propensity is present in every living being. இந்த அன்பு பரிமாற்றங்கள் என்பது செய்யக்கூடிய அந்த பண்பு நம்ம எல்லார்கிட்டயுமே உண்டு. ஈவன் அதாவது விலங்குகள் கூட தன்னுடைய குட்டியை கண்டிப்பா, இப்போ பூனை இருக்குன்னாக்கா எதையாவது கடிச்சு ஒரு எலியை எடுத்துன்னு போறதுக்கும் தன்னுடைய குட்டியை கவி கொண்டு போறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்கும் இல்லையா? அதாவது எந்த ஒரு வழி தெரியாமலே அந்த பூனை அழகா தன்னுடைய குட்டியை வாயில தான் கவி எடுத்துட்டு போகும். ஆனா அதே எலி அந்த பூனை வாயில மாட்டிருந்துச்சுன்னா கஷ்டம் இல்லையா? சோ இந்த நிலைகளே வேறு. ஈவன் அன் அனிமல் லைக் டைகர் ஆல்சோ, அது கூட பாத்தீங்கன்னாக்க புலி, சிங்கம் எல்லாமே தன்னுடைய குட்டிகள் மீது அதுங்களுக்கு இருக்கக்கூடிய பிரேமைகளை வெளிப்படுத்தும். அதே மாதிரிதான் நமக்கும் உண்டு. ஆனா இதுல ஒரு மிஸ்ஸிங் பாயிண்ட் என்னன்னாக்கா, however is where to repose our love so that everyone can become happy. அதாவது நம்ம அன்பு பரிமாற்றங்கள் செய்யக்கூடியது இருக்கக்கூடிய தன்மை எப்படி இருக்கணும், அந்த அந்த தன்மை எப்படி எல்லாரையுமே சந்தோஷமா இருக்க வைக்கும் அப்படிங்கிற அந்த உணர்வு மட்டும், அதுதான் மிஸ்ஸிங் பாயிண்ட். நம்ம வெறுமனே பகவானை சேவிக்க ஆரம்பிச்சோம்னா, பகவான் மீது பிரேமையை நம்ம அதிகரிக்க ஆரம்பிச்சோம்னா, எல்லார் இடத்துலயுமே நம்ம அன்பு பரிமாற்றங்களை கண்டிப்பா நம்ம காட்டுவோம். அந்த பக்குவம் என்பதும் வரும். மேலும் யாரிடத்திலுமே வேறுபாடு காணக்கூடிய அந்த பக்குவத்தை நாம அபிவிருத்தி செய்து கொள்ளலாம் இல்லையா? அதனால்தான் கிருஷ்ணரை, ஏன் கண்ணனை நாம நேசிக்கணும், ஏன் கடவுளை நேசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துல ரொம்ப அழகான ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்காரு நம்ம பிரபுபாதர் அவர்கள். சோ அதாவது நமக்கு எல்லாருக்குமே அந்த அன்பு பரிமாற்றம் செய்யக்கூடிய அந்த குவாலிட்டி உண்டு, அந்த பண்பு உண்டு. At present moment, the human society teaches one to love his country. ஒன்று நம்ம வீடு, இல்லைன்னா நம்முடைய வீட்டுல இருக்கக்கூடிய மக்கள், இல்லைன்னா நம்ம நாடு, தேசம், இப்படி ஏதோ ஒன்றின் மீது நம்ம அன்பை நாம செலுத்துகின்றோம். ஆனால் அதை செலுத்தும் பொழுது முதலில் நாம இறைவன் மீது அன்பை செலுத்தினா
மிச்சம் இருக்கக்கூடிய அனைவர் மீதும் நமக்கு அன்பு செலுத்தக்கூடிய அந்த பண்பு என்பது நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் இல்லையா? அதுதான் வந்து பக்தி ரசாமிரத சிந்துல வந்து எடுத்து ஹவு டு லவ் காட். அதுதான் பக்தி ரசாமிரத சிந்துல நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறது. வாட் ஆர் த ப்ராசஸ், எப்படி எல்லாம் நம்ம வந்து செயல்படணும் பக்தியை வந்து அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு, அன்பை அபிவிருத்தி செய்து கொள்வதற்கு என்பதை பற்றி தெரிந்து கொள்வதுதான் பக்தி ரசாமிரத சிந்துல நாம படிக்க போறோம். சோ ஒருவர் அந்த நிலையை வந்து அதான் பக்தி ரசாமிரத சிந்து டீச்சர்ஸ் இஸ் ஹவு டு ஸ்டிமுலேட் அப்படின்னா எப்படி அதை வந்து உற்பத்தி, அதாவது நம்ம மனசுல இருந்து அந்த உத்வேகத்தை வந்து எழுப்புறது, அன்பு மீது, அதாவது பகவான் மீது அன்பு செலுத்துறதுக்கு, உண்மையான அன்பு வந்து பகவான் மீது செலுத்துவதற்கு. எஸ், நம்ம விக்கிரக வழிபாடு பண்றோம், எல்லாம் பண்றோம். கனிஷ்ட அதிகாரி நிலையில இருக்கும்போது அங்கே வந்து அன்பு என்பது இருக்கா? கண்டிப்பா கிடையாது இல்லையா? அதே ஒரு கர்மியா இருந்தா அந்த அவனுடைய சங்கடத்துக்காக போய் கண்ணீராது விடுவான் அவன் கண்டிப்பா இல்லையா? அவன் நல்லா இருக்கும்போது அதை பத்தி திரும்பி பார்க்க மாட்டான் நார்மலா. அப்போ எந்த ஒரு ஈடுபாடும் இருக்காது. வெறுமனே கோயில்ல போய் நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்கும். ஆனா அங்கே வந்து அன்பு பரிமாற்றங்கள் என்று வரும் பொழுது இந்த உலக ஆயுத செயல்கள்ல எந்த அளவுக்கு நம்ம ஏற்றமும் அடைய முடியும், இறங்கியும் இருந்தாலும் கூட 2 நிலைகளை பற்றி அந்த உயிர் வாழி என்றைக்குமே வருத்தமும் கொள்ள மாட்டான், அகம்பாவத்தையும் வெளிப்படுத்த மாட்டான். அதாவது பக்குவமாக அவன் வந்து பக்தி தொண்டை அவனுக்கு செய்வதற்கான ஒரு மார்க்கத்தை அவன் ஏற்படுத்தி கொள்கிறான். அதுதான் பரவச நிலை, பேரானந்த நிலை. பேரானந்தத்தையும் அவன் வந்து அனுபவிப்பான். மேலும் ஒரு குழந்தை வந்து இனிஷியலா முதல்ல வந்து தாயிடத்தில் அன்பு கொள்கிறது, தாய் தந்தை இல்லையா, அதுக்கடுத்து தன்னுடைய உடன் பிறந்தவர்கள், தன்னுடைய குடும்பத்தினர், அதுக்கடுத்துதான் வந்து அந்த வட்டம் வந்து அப்படி ஸ்கூல், அதுக்கப்புறம் வந்து நேஷனல் லெவலுக்கு போறது இல்லையா, கம்யூனிட்டி, நம்முடைய சமுதாயம் இல்லையா, சோ நம்ம இனத்தவர் அப்படிங்கறதுல இருந்து அதுக்கப்புறம் நம்ம தேசம் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு அப்புறம் இன்டர்நேஷனல், இந்த உலகம், அந்த லெவலுக்கு போறது. சோ இப்படிப்பட்ட ஒரு பட் லவ்விங் ப்ரொபென்சிட்டி இஸ் நாட் சாட்டிஸ்ஃபைட். ஒரு காலகட்டத்துல நம்ம அன்பா இருக்கக்கூடியவங்க அடுத்த ஒரு நாள் கழிச்சு கூட இம்மிடியட்டா வந்து நம்ம கிட்ட அவங்க வந்து வெறுப்பாக பேசக்கூடிய நிலையும் ஏற்படும். அப்ப நமக்கு மனசு சங்கடமாகும். எப்பவுமே ஸ்திரமான நிலையில நம்ம இருக்கோமா அன்பு பரிமாற்றங்கள்ல? கண்டிப்பா கிடையாது. அதனால இட் இஸ் நாட் பெர்ஃபெக்ட்லி, அந்த அன்பு பரிமாற்றம் என்பது பக்குவமாக இல்லை என்று பொருள். அதுக்காக நம்ம வந்து பக்திய வந்து எடுத்துட்டு போகும் பொழுது இறைவன் தாள் அங்கே வந்து அன்பையும் நாம வந்து பகவானிடத்தில் வெளிப்படுத்தும் பொழுது நம்ம கிட்ட எவ்வளவுதான் யாராவது அப்படியே அக்னி ஜுவாலையா நம்ம மேல வந்து யாராவது பொரிந்து தள்ளினா கூட அவங்க மேல நமக்கு வந்து கண்டிப்பா கோபம் வராது. ஏன்னா நம்ம வி ஆர் அட்டைன் த ஹையஸ்ட், அந்த டேஸ்ட வந்து நம்ம ஹையஸ்ட் டேஸ்ட்னாக்கா அந்த 20 விதமான பண்புகள் இல்லையா. நான் ஆல்ரெடி 13வது சாப்டரை பத்தி சொல்லியிருக்கேன், 16வது சாப்டரை பத்தி சொல்லியிருக்கேன். அந்த பண்புகளை, டிவைன் குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம அபிவிருத்தி செய்து கொள்ளும். சிம்பிளா இருக்கிறது இல்லையா. அடுத்து வந்து ஹியூமிலியேஷன், யாராவது நம்மளை அவமானம் படுத்திட்டா கூட அதை வந்து நான் அவமானமாக கருதாமல் இருக்கிறது, குறை காணாமல் இருக்கிறது. அடுத்து வந்து மன்னிக்கக்கூடிய பக்குவத்தை வரவழைத்து கொள்றது. இதெல்லாமே வந்து குவாலிட்டிஸ். இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் தானா நமக்கு அமைய பெறும். அந்த அமைய பெறும் பொழுது அடுத்தவங்க நம்மளை நிந்தித்தாலும் கூட நாம் அதை பெரிதாக பொருட்படுத்த மாட்டோம். அவங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற வாழ்த்தக்கூடிய ஒரு மனசை மட்டும் நாம அபிவிருத்தி செய்துக்கோ. ஆனா அந்த பக்குவம் எப்ப வரும்னா ஃபர்ஸ்ட் when we start loving the God. நம்ம வந்து பகவானை வந்து அன்பு கொண்டு நாம வந்து அவரை நம்ம தரிசனம் செய்வதோ, அன்பு கொண்டு பக்தி செய்வதோ, பிரேம பக்தியை கொள்ளும் பொழுது இந்த உலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொரு ஜீவன் மீது நம்ம வந்து அன்புதான் கொள்வோம். யாரையுமே நம்ம வந்து வெறுக்கவே மாட்டோம். அப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு நமக்கு வரும். இம்பர்ஃபெக்ட்லி. ஆனா அதை விடுத்துட்டு நம்ம வெறும் பௌதிகத்துல இருக்கக்கூடிய பந்தங்கள் மீது நம்முடைய அன்பை பிரதானமாக, தட் இஸ் த ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டின்னு நினைச்சுன்னு செய்தோம்னா, அதே மாதிரி இறைவனை நாம விட்டுட்டு நம்ம இந்த செயலில் ஈடுபடும் பொழுது அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் கண்டிப்பாக நமக்கு வந்து இப்ப அன்பா இருக்கிறவங்க நாளைக்கு வந்து விரோதியாகவும் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால்தான் என் நிலை ஆயினும் அடுத்தவர்களுடைய நிலை மாறினாலும் தன் நிலையை மாற்றாமல் வந்து தக்க வச்சுக்கக்கூடிய ஒரே ஒரு பண்பு வந்து பக்தி தான் நமக்கு கொடுக்கும். பிரேம, அதுவும் பிரேம பக்தி தான் நமக்கு வழங்கும். அதை தான் நாம அடைய வேண்டும். அவர் லவ் கேன் பி ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைட். எப்போ அது முழுமை பெறும்? நாம இறைவனுக்கு அன்பு கொண்டு பக்தி செலுத்தும் போது மட்டும்தான் அது முழுமை அடையும். இதுதான் வந்து சாராம்சமே நாம இங்க இந்த இடத்துல பாக்குறது. விச் டீச்சர்ஸ் பக்தி ரசாமிரத சிந்து நமக்கு என்ன எடுத்துரைக்கின்றது என்றால், ஹவு டு லவ் கிருஷ்ணா இன் 5 டிஃபரெண்ட் டான்ஜென்டல் மெலோஸ், 5 விதமான ரசங்கள்ல, அப்புறம் அதாவது 7 விதமான உபரி ரசங்கள் இல்லையா. அதை கொண்டு பகவானிடத்துல நாம் எப்படி வந்து பிரேமையை கொள்ள முடியும் என்பதை பற்றி தான் அது நமக்கு எடுத்துரைக்கிறது.
ஸோ அவர் லவ்விங் ப்ரொஃபைல்ஸ் இட் எக்ஸ்பேண்ட் ஜஸ்ட் அஸ் அ வைப்ரேஷன் ஆஃப் ஏர். அதாவது எப்படி காற்று வந்து இப்ப நீர்ல கூட ஒரு கல்லை போட்டோம்னா எப்படி அந்த வைப்ரேஷன் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது இல்லையா, அதே போலதான் வந்து நாமளும் வந்து நம்முடைய அன்பு பரிமாற்றங்களை வந்து விரிவாக்கி கொண்டே செல்ல வேண்டும். அததான் பக்தி ரசாமிருத சிந்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்குது. we have failed to create a peace and harmony. அதாவது 2 விதமான நிலைகள் உண்டு இந்த பிரபஞ்சத்துல. ஒண்ணு சமத்துவம் என்று ஒரு நிலை, இன்னொன்னு முதலாளித்துவம் என்ற ஒரு நிலை. கேபிட்டலிஸ்ட் அண்ட் கம்யூனிஸ்ட் 2 பேருமே திருப்தி கிடையாது இல்லையா. ஸோ அதாவது கம்யூனிஸ்ட் என்ன பண்ணுவான், சமத்துவம் என்று சொல்லிட்டு வேலை செய்யறவன் செஞ்சுட்டே இருப்பான், சோம்பேறியா இருக்கிறவன் சோம்பேறியா இருப்பானா, சம்பளம் மட்டும் ஈக்குவலா போயிட்டு இருக்கும் இல்லையா. அதாவது அவங்களுக்கு எல்லாருக்குமே ஈக்குவலா பாவிக்கிறோம்னு சொல்லிட்டு சமமா கொடுத்துருவாங்க, அங்க அப்ரிசியேஷன் இருக்காது. அதே மாதிரி வந்து ஒர்க்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா growth இருக்காது யாருக்குமே. இது கம்யூனிசம். அதே கேபிட்டலிஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அதிகமான, அதாவது முதலாளித்துவம் வரும்போது அவனுடைய பவர் அவன் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டு போவான். அவனுடைய சுய லாபத்திற்காக அடுத்தவர்களை வந்து 9 மணி நேரம் வேலை செய்யறவங்க வந்து 12 மணி நேரம் 14 மணி நேரம் வேலை செய்யக்கூடிய நிலை இல்லையா. சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில எடுத்துட்டீங்கன்னாங்க அப்படிதான் வேலை செய்யறதே. அதாவது அவ்வளவு லோடு பண்ணிடுவாங்க, ஒண்ணுமே பண்ண முடியாது. நம்ம வந்து ராத்திரி பகல்னு உட்காந்து வேலை செய்ய வேண்டியதுதான். ஸோ அப்படி அது கேபிட்டலிசம், இது கம்யூனிசம். இப்படி 2 இசம்லயுமே எதுவுமே வராது நமக்கு. கிருஷ்ணாயிசம் போனாதான் நமக்கு வந்து இந்த கேபிட்டலிசமும் சரி கம்யூனிசமும் சரி 2மே வந்து நம்மளால பக்குவமா வந்து கையாள முடியும். இல்லைன்னா 2த்துலயுமே நமக்கு விரக்தி தான் வரும். அதே நம்ம பிகம் காட் சென்ட்ரிக்கா போயிட்டோம்னா, ஸோ இங்க அன்போடு நம்ம பகவானிடத்துல நம்முடைய பக்தியை நம்ம செலுத்தும் பொழுது கேபிட்டலிசத்தையும் நம்ம வந்து அழகா வந்து ஹேண்டில் பண்ண முடியும், கம்யூனிசத்தையுமே நம்ம அழகா ஹேண்டில் பண்ண முடியும். புத்தி என்பது நமக்கு ரொம்பவுமே அழகா பகவானே பார்த்து கொடுப்பார். ஸோ அப்படி பக்குவத்தை வரவழைக்கக்கூடிய ஒன்று. இதுக்கு 2 ஓமை கொடுத்திருக்காரு இந்த இடத்துல, ரொம்ப அழகான ஓமை. நீங்க நிறைய இடத்துல இதை படிச்சு இருப்பீங்க, ஈவன் பகவத்கீதையில கூட. ஸோ ஒரு செடிக்கு வந்து நீங்க நீர் ஊற்றும் பொழுது வேருக்கு நீர் ஊற்றினால்தான் அது கிளைகள் எல்லா இடத்துலயுமே அந்த நீர் வந்து இட் வில் பி பாசிங் த்ரூ தட் இல்லையா. வேர்ல இருந்து எடுத்து எல்லாமே செடி வரைக்குமே போகும், மேல எல்லாத்துக்குமே வந்து மரமா இருந்தாலும் மரத்துலயும் வந்து சேரும். அதே நீங்க ஒவ்வொரு கிளையா பார்த்து புஷ்பத்தை பார்த்து பழத்தை பார்த்து நம்ம தண்ணி தெளிச்சோம்னா அதுக்குள்ளேயும் போகாது, அது சும்மா வேஸ்டா தான் போகும் இல்லையா. அது போல மேலும் உணவு என்பது வயிற்றுக்கு நாம கொடுக்கணும். இந்த உடலுடைய பாகத்துல தனித்தனியா நம்ம உணவு வழங்க முடியாது இல்லையா. சோ வயிற்றுக்கு கொடுக்கும் பொழுது அங்கே வந்து அங்க உணவு வந்து செரிமானமாகி அது வந்து எனர்ஜியா வந்து இந்த நரநாடிகள்ல வந்து கண்டிப்பா செல்கின்றது இல்லையா. அதே போலதான் பக்தி என்பது மையமாக பகவானுக்கு நாம வந்து செலுத்தும் பொழுது, அன்பை நாம் அவரிடத்தில் செலுத்தும் பொழுது எல்லா ஜீவன்களிடத்திலுமே நாம அன்பு பாராட்டக்கூடிய அத்தகைய பக்குவத்தை நாம அடைகின்றோம். அதுதான் இந்த பேராகிராஃப்ல கொடுத்திருக்கிறது. ரொம்ப பக்குவமா கூலா ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த மனசு வந்து நமக்கு பகவான் கொடுக்கிறார். The nectar of devotion teaches all men how to perform simple and natural method. இயற்கை மற்றும் அதுக்கப்புறம் வந்து அதாவது ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு மார்க்கத்துல வந்து பகவானை வந்து நாம நேசிக்கிறது. அததான் வந்து இந்த பக்தி ரசாமிருதத்துல பார்க்க முடியும். If we learn how to love Krishna, it is easy and immediate. எல்லார் இடத்துலயுமே அதே மாதிரி ஒரு பாவத்துல நம்மளால வந்து அன்பு செலுத்த முடியும் இல்லையா. பகவான்கிட்ட நம்ம எதையுமே எதிர்பார்த்து அன்பு பாராட்ட மாட்டோம் இல்லையா. ஆனா நம்ம அதே மனிதர்கள் இடத்துல பண்ணும் பொழுது கண்டிப்பா எதிர்பார்ப்புகள் தான். அது கணவன் மனைவி இடத்துல இருக்கலாம், மனைவி கணவன் இடத்துல இருக்கலாம், அதாவது பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள் இடத்துல இருக்கலாம் இல்லையா. ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, அவன் நம்ம கிட்ட அன்பையாவது செலுத்தணும்னாவது நாம் எதிர்பார்த்து உட்கார்ந்து இல்லையா. ஆனா இறைவன் தாள் நம்ம வந்து அன்பு செலுத்த ஆரம்பித்தால் நம்ம யாருக்கிட்டுமே அன்பை எதிர்பார்க்கவே மாட்டோம். ஆனா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அன்பை அடுத்தவர்களுக்கு வழங்கக்கூடிய பக்குவத்தை நாம வரவழைத்துக் கொள்வோம். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மெத்தட் ஆஃப் போரிங் வாட்டர் ஆன் த ரூட் ஆஃப் த ட்ரீ இல்லையா, அதுதான் வந்து எல்லா இடத்துலயுமே போகும். தனித்தனியா நம்ம வந்து ஒரு கிளைக்கும் ஊத்தினாலும் எதுவுமே சேராது. அதே மாதிரி எவ்ரிவன் ஈட்ஸ் வெல் when eating something இல்லையா. உணவு வந்து நம்ம வயிற்றுக்கு தான் கொடுக்கணும், அதுக்கப்புறம் தான் அது உடல் முழுவதுமே பரவுகின்றது. அதுதான் ரொம்ப முக்கியம். Similarly, when we pour water to root, energy thus create immediately distributed. அதாவது அந்த செடி கொடிக்கு எல்லாமே தானாவே அந்த நீர் வந்து செல்கின்றது. சோ அதனால பக்தி ரசாமிருத சிந்து teaches how to turn one switch that will immediately brighten everything. ஒரே ஒரு சுவிட்ச் போட்டாலே எல்லா இடத்துலயுமே பிரகாசம் வரணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இல்லையா. அதாவது பக்தி எனக்கூடிய அந்த எலக்ட்ரிக் சுவிட்சை நம்ம போட்டோம்னா நம்ம வந்து நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயுமே வந்து நம்ம வந்து அன்பு பாராட்டி எல்லோரிடத்திலுமே நல்லவர்களாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார் இல்லையா. சோ அதுதான் ரொம்ப முக்கியம். ஒன் who does not know this method is missing the point of life. அதாவது
வாழ்க்கையினுடைய முக்கியமான ஒரு தாத்பரியத்தையே வந்து அவன் மறந்து செயல்படுகின்றான் என்ற பொருள். அப்படின்னா அவன் உலகாயுதவாதியாக ஆகியிருப்பான் இல்லையா. இங்க இருக்கக்கூடிய செயல்கள் மீது அவனுக்கு நம்பிக்கை, அவன் ஆற்றக்கூடிய காரியங்களே கரெக்ட் என்ற இது, சோ அகங்காரம் எல்லாமே வந்து அவன் மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்கக்கூடிய ஒரு மார்க்கத்திலேயே அவன் வந்து அந்த செயல்களை ஏற்படுத்துவான். அதுல அவனுக்கு அட் ஒன் பாயிண்ட் ஆஃப் டைம் நமக்கு எல்லாமே சேச்சுரேஷன் தான். நம்ம எந்த செயல்ல நாம் ஈடுபட்டாலுமே அந்த பௌதீகத்துல வித்தவுட் காட் சென்ட்ரிக்கா போகக்கூடிய எதுவுமே வந்து நமக்கு வந்து தொடக்கம் என்று இருந்தால் முடிவு என்பதும் நமக்கு கண்டிப்பாக தெரியும். ஒரு செய்து கொண்டே இருக்கக்கூடிய செயலை வந்து நம்மளால, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியிலே இருக்கு. ஸோ ஒருத்தவங்க வந்து டெவலப்மெண்ட்ல இருப்பாங்க, ஒருத்தவங்க டெஸ்டிங்ல இருப்பாங்க, ஒருத்தவங்க வந்து பில்ட்ல கோட் பில்டு பண்றதுல இருப்பாங்க இல்லையா. இப்போ இன்னொரு டாக்டர்ஸ் எடுத்துக்கலாம். ஸோ எந்த ஒரு ப்ரொஃபஷன் எடுத்துனாலுமே ஏதோ ஒரு செயலில் நாம் ஈடுபட்டு கொண்டு அதையே நாம ஒரு 2-3 வருஷம் செஞ்ச பிறகு நமக்கு போர் ஆயிடும். அதுக்கப்புறம் வேற ஏதாவது ஒரு இதுல வந்து நம்ம வந்து மாற்றி அமைத்தால்தான் அது இன்ட்ரெஸ்ட் கூட வரும், நமக்கு அபிவிருத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு இல்லையா. எந்த பௌதீக செயலுமே நமக்கு வந்து விரைவில் வந்து நமக்கு அதன் மீது வந்து ஈடுபாடு என்பது குறைந்துவிடும். ஆனால் பக்தி ஒன்று மட்டும்தான் நமக்கு ஈடுபாடு குறையவே குறையாது. அது ஒன் வே. ஒரு முறை நாம வந்து என்ட்ரி ஆயிட்டோம்னா கடைசியில பகவானுடைய திரு பாதங்கள் சேர்ற வரைக்குமே நாம வந்து அந்த செயலில் ஈடுபட்டு கொண்டேதான் இருப்போம். நமக்கு விரக்தி என்பது இருக்காது. இத வந்து இந்த மாதிரி ஒரு பாவத்தை நம்ம அபிவிருத்தி செய்து கொண்டே போகும்போது இங்க இருக்கக்கூடிய இந்த பௌதீக செயல்கள் எல்லாம் நம்ம செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருந்தாலும் கூட அதன் மீது வந்து எதிர்பார்ப்புகள் இருக்காது. அதுல இருந்து நமக்கு இது வந்துடணும்ன்ற எதிர்ப்பு, எது பகவான் கொடுக்குறாரோ அதை ஏத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு பக்குவம். ஒன்ஸ் அந்த மென்டாலிட்டியை நம்ம வளர்த்துண்டாலே, நமக்கு வந்து எதிர்பார்ப்புகள் அற்ற அந்த வாழ்க்கையை நாம வளர்த்து கொண்டாலே நமக்கு இந்த இக உலகத்துல விட்டு கடந்து போவது என்பது மிக மிக சுலபமான மார்க்கம் ஆயிடும். எது வரைக்கும் நாம் எதிர்பார்ப்புகளை நாம் அதிகரித்துக் கொள்கின்றோமோ அது வரைக்கும் நம்ம பின்னாடி இருக்கக்கூடிய பேக் இல்லையா, அதாவது அந்த பேக் எல்லாமே நம்ம அந்த இருமைகளை எல்லாம் நம்ம தூக்கிண்டு தான் திரியணும். அதுதான் நமக்கு இல்லையா, எத்தனை பிறவிகள் திரிவோமோன்னு நமக்கே தெரியாது. ஸோ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமெரிக்காவை பத்தி சொல்லியிருக்காங்க. அவங்க எல்லாருமே கம்ஃபர்ட் லைஃப் இது எல்லாமே உண்டு, ஆனா எப்பவுமே அவங்களுக்கு கன்ஃபியூஸ்ட் அண்ட் ஃப்ரஸ்ட்ரேட்டட் லைஃப் தான் இல்லையா. எல்லா செல்வத்துல அவங்க அதிகமா இருக்கலாம், ஆனா நிம்மதி என்பது அவங்களுக்கு கண்டிப்பா கிடையாது. எந்த சமயத்துல வேணாலும் ஃப்ரஸ்ட்ரேஷன். ஸோ அதாவது ஈவன் அந்த அன்பு பரிமாற்றங்கள் கூட வந்து அட்டாச்மெண்டே இருக்காது. ஆஃப்டர் சர்டன் ஏஜ் பாத்தீங்கன்னாக்கா குழந்தைங்க எல்லாம் அவங்கவுங்களே தனித்து போய் வாழ வேண்டிய ஒரு நிலையில இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நிலை. ஐ எம் ஷுர் தட் த ஃபயர் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் பர்னிங் வித்தின் தேர் ஹார்ட்ஸ் வில் பி இமீடியட்லி எக்ஸ்டிங்கிஷ்ட். நம்ம இந்த பௌதீக உலகத்துல வந்து இந்த பக்தியில வந்து நம்ம வந்து நம்மளை எடுத்துட்டு போகும் பொழுது இங்க அஜ்ஞானத்திலையும் இந்த பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய செயல்கள்ல வந்து நம்ம ஈடுபடக்கூடிய அந்த தன்மை வந்து பக்குவமான முறையில நம்மளை எடுத்துட்டு போகிறதுக்கு நமக்கு மார்க்கம் கிடைக்கும். இல்லை என்றால் நம்ம வந்து எப்பவுமே உழண்டு கொண்டிருக்க வேண்டியதுதான். சுக துக்கங்கள் என்பது நமக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஸோ தேர் ஹார்ட்ஸ் ஃபயர் ஆஃப் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ். நம்ம சம்சார தாவா அதுதானே நம்ம பாடுற ஃபர்ஸ்ட் இது வர்றது இல்லையா. ஸோ குருவனுடைய அனுகிரகம் என்பது கிடைக்கும் பொழுது அவரோட வந்து நிறைய வச்சிருக்காரு இல்லையா, வரங்கள் எல்லாம் பெற்று, அதாவது அவர்கிட்ட இருக்கு. சோ பகவான்கிட்ட இருந்து பெற்று இருக்கக்கூடிய வரங்கள் அவருடைய பக்தர்களுக்கு அவர் வந்து வழங்குகிறார். சோ ரட்சணை என்பது உண்டு. அப்போ பௌதீக உலகத்துல இருக்கக்கூடிய அந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா கஷ்டங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து கனமழை பொழிந்தால் எப்படி இருக்குமோ அந்த கனமழை வந்து குருனுடைய கருணை. அது பொழியும் போது ஆட்டோமேட்டிக்கலி அது அந்த கடினமான சூழ்நிலை எல்லாமே நமக்கு இல்லாமல் ஒரு இடத்திற்கு சென்று விடுகின்றது. அது எக்ஸ்டிங்கிஷ் மீன்ஸ் அது இல்லாமலே போய்விடுது. ரூட் காஸ் ஆஃப் அவர் டிசாட்டிஸ்பாக்சன் இஸ் அவர் டார்மெண்ட் லவ்விங் ப்ரொபென்சிட்டி ஹஸ் நாட் ஃபுல்ஃபில்ட் இல்லையா. ஏன் நம்ம எப்பவுமே ஒரு அதிருப்தியோடு இருக்கோம்னாக்கா நம்ம அன்பு கொள்ளக்கூடியதுல வந்து முழுமை அடையாம போகிறதுனாலதான். அன்பு என்பது எதிர்பார்ப்புகளோடு செய்யும் பொழுது கண்டிப்பா டிசாட்டிஸ்பாக்சன் வரும். அன்பு என்பது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி நாம் செயல்படும் போது, ஒரே நிமிஷம், ஓகே. ஸோ அன்பு என்பது மிக மிக முக்கியமானது நமக்கு. ஸோ பகவானத்தில் அன்பை நாம் பாராட்டும் பொழுது அல்டிமேட்லி நம்ம வாழ்க்கையில வந்து நிம்மதி, அதுக்கப்புறம் எல்லோரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடிய அத்தகைய பாவத்தை நாம வளர்த்து கொள்ள முடியும். The nectar of devotion gives us practical hints how can we live in the material world perfectly engaged in devotional service
and thus fulfills our desires இந்த வாழ்க்கையிலயோ சரி இல்ல அடுத்த வாழ்க்கையிலயோ நமக்கு தேவை, நம்ம என்ன அடையணுமோ அதை கண்டிப்பாக நாம அடைவோம் என்பது அந்த பக்தி ரசாமிரத சிந்து நமக்கு எடுத்துரைக்கிறது. இந்த உலகத்துல வாழும் காலத்துல பக்குவமாக வாழணும், மேலும் இறைவனுக்கு திருத்தொண்டும் புரியணும். இரண்டுமே பௌதிக செயல்களை எந்த ஒரு எதிர்பார்ப்புமின்றி செயல்படணும் இல்லையா. அடுத்து இறை தொண்டல நம்ம முழுமையா எடுப்போம். இது ரெண்டு தான் நமக்கு பக்தி ரசாமிரத சிந்துல நமக்கு எடுத்துரைக்கிறது. இங்க அதாவது அதாவது தத்துவவாதிகள் மற்றும் சமய நெறியில இருக்கக்கூடியவங்க, சாதாரண மக்கள் எல்லாருமே எவ்வாறு பகவானை நேசிக்கிறது என்பதை கண்டிப்பாக புரிந்து கொள்ள முடியும். they can give an attempt இல்லையா. அவங்க இந்த முயற்சி செய்யலாம். பக்தி ரசாமிரத சிந்தை நாம் வாசிக்கும் பொழுது, அதை பயிற்சி செய்யும் பொழுது அங்க என்ன சொல்லியிருக்காங்களோ நம்மளால பக்குவத்தை அடைய முடியும். முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த 2 ஓமைய மீண்டும் இந்த இடத்துல ரெஃபர் பண்ணியிருக்கார். வேருக்கு நீர் ஊற்ற வேண்டும், அதே மாதிரி உணவு வயிற்றுக்கு வழங்க வேண்டும். அப்பதான் எல்லா இடத்துலயுமே அதனுடைய அதாவது எனர்ஜி லெவல்ஸ் எப்படி வயிற்றுக்கு உணவு கொடுத்தா உடனே நம்ம ரிஃப்ரெஷ் ஆகிறோம் இல்லையா. அதே மாதிரி வேருக்கு நீர் ஊற்றினால் அந்த செடியும் பாத்தீங்கன்னா ரொம்ப கிரீனிஷா, அதாவது ரொம்ப செழிப்பா இருக்கும். அதே போலதான் நாமளும் இந்த மனதுக்கு நம்ம கண்டிப்பா பக்தியை நாம எடுத்துட்டு போகும்போது மனசும் நிறைவடைகின்றது. ஒருவர் இதை செயல்படுத்தும் பொழுது கண்டிப்பாக அவர் தன்னுணர்வு பாதையிலையும் அவர் தான் யார் என்பதையும் அவர் உணர்கின்றார், இறைவன் யார் என்பதையும் அவரால் காண முடியும். செல்ஃப் ரியலைசேஷனும் அவங்களுக்கு ஏற்படும், காட் ரியலைசேஷனும் அவங்களுக்கு அறிய வரும். ஸோ தன்னுணர்வு பாதை வரும்பொழுது ஆட்டோமேட்டிக்லி சம்பந்தம் இல்லையா, சம்பந்தம், அபிதயா, பிரயோஜனம், இந்த 3 நிலைகள் இல்லையா. ஒருத்தர் தான் யார் என்பதை உணர்ந்த பிறகு, தனக்கும் இறைவனுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தத்தை உணர்ந்த பிறகு, இறைவனுக்கு என்ன செய்யணும்ன்றதையும் அவருடைய முதன்மை கடமை என்ன என்பதை தெரியறதுக்கு வாய்ப்பு உண்டு இல்லையா. அவ்வாறு அவர்கள் தெரிந்து கொள்ளும் பொழுது நவவித பக்திஸ்ல அவங்க தங்களுடைய செயல்களை அவர்கள் ஈடுபடுத்துகிறார்கள். அதனால அவங்க ஸ்ரத்தா, சாதுசங்கா, பஜன கிரியா இல்லையா, அனர்த்த நிவர்த்தி, இது எல்லாமே அவர்கள் கடந்து செல்கிறார்கள் இல்லையா. கடைசியில பாவா பிரேமை வரைக்குமே செல்கிறார்கள். இப்படி இந்த மாதிரி நிலைகள் எல்லாமே வரும் பொழுதுதான் தான் யார் என்பதை உணர்றது, பகவானுக்கும் நமக்கு இருக்க ஒரு சம்பந்தத்தை உணர்றதுக்கான பாக்கியத்தை பெறுகிறார்கள். அதுக்கு எக்ஸாம்பிள் காலையில எழுந்து நம்மள நாம பாக்குறோம்னா கண்டிப்பா ஒரு பிரகாசம் இருந்தாதான் நாம யாருன்னு பார்க்க முடியும் இல்லையா. பிரகாசமற்ற நிலையில நாம யார், இந்த ஸ்தூல உடலை கூட நம்மளால பார்க்க முடியாது. அப்போ மார்னிங் காலையில நம்ம சூரியனை கண்டால்தான் நாம யார் என்பதை நம்மளால தெரிஞ்சுக்க முடியும், நம்மள நாம பார்க்க முடியும். அது போல இட் இஸ் லைக் நாம யார் என்பதை அறியும் போது இறைவனையும் அறியக்கூடிய பாக்கியத்தை நாம அடைகின்றோம். மேலும் இந்த நெக்டர் ஆஃப் டிவோஷன் புக் வெளியிட்டவர்களுக்கும் அவருக்கு அதை கம்போஸ் பண்றதுக்கு உதவின அவருடைய டிசைபிளுக்கும் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். சோ நாமும் ஸ்ரீல பிரபுபாதர் அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து இன்றைக்கான கிளாஸை நான் இப்போ நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியச்ச கிருபா சிந்துபியவச்ச பதீதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே.